ஸோ அந்த கோர்ஸ் வந்து ரெக்கார்டிங் கிடையாது, அதனால நீங்க கண்டிப்பா அட்டன் பண்ணி ஆகணும். ஓகே, ஒரு வாரம் தான் கிளாஸ் அது. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம் இருக்கும், அந்த எக்ஸாம் எழுதி ஒரு சர்டிபிகேட் வாங்கிக்கணும். அதனால சீரியஸா உட்காந்து யாரெல்லாம் ஜாயின் பண்ணிருக்கீங்களோ உட்காந்து படிங்க. ஓகே, கம்பல்சரி எக்ஸாம் எழுதணுமா மாதாஜி? ஷெல்டர் எடுக்கிறவங்க வந்து எழுதணும் மாதாஜி. ஷெல்டர் தட் இஸ் ஒன்லி ஃபார் ஷெல்டர் அண்ட் இனிஷியேஷன் டிவோட்டிஸ்க்கு மட்டும்தான். 16 ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கவ யாரா இருந்தாலுமே அந்த டிசைபிள் நீங்க எப்ப இருந்தாலுமே எடுத்துதான் ஆகணும். ஸோ ஷெல்டருக்கு வந்து ஒரு குருனுடைய இப்ப குரு பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்ல மாதாஜி. சோ குரு என்பவர் ஒருத்தர் தான் இல்லையா? சோ குரு தத்துவம் என்பது என்னன்னாக்கா, குரு என்பவர் ஒருத்தர் தான். அவர் சொல்லக்கூடிய மெசேஜ் ஒன்னே ஒண்ணு, எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் நாம வந்து நம்முடைய சிரத்தை, அதாவது நம்ம அவரிடத்தில் தாழ் பணிய வேண்டும், நம்மளுடைய பக்தியை வந்து செலுத்த வேண்டும். நமக்கு இருக்கக்கூடியது ஒரே கடவுள். சோ அவர் என்ன சொல்லியிருக்காரோ அந்த மார்க்கத்தை நாம வந்து ஃபாலோ பண்ணணும், அவ்வளவுதான். எந்த குருவா இருந்தாலுமே குரு நானா ரூபத்துல இருப்பார் இல்லையா? சோ எத்தனையோ பேர் இப்போ வந்து நம்ம ராமானுஜாச்சாரியர் பத்தினா அவர் 3-4 குரு இல்லையா? ஆனா அவர்கள் சொன்ன ஒரே கருத்து தான், கருத்து மட்டும்தான் ஒண்ணு. தத்துவம் என்றால் வந்து உண்மை அப்படிங்கறத வந்து நேத்து தத்துவா இல்லையா, நம்ம எதெல்லாமே சொல்றோம் இல்லையா? சோ அதெல்லாம் நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க நேத்து. டைப்ஸ் ஆஃப் குரு இன்னும் ஐ திங்க் தெர் ஆர் சம் அதர் குருஸ் ஆல்சோ. பிரேமா கிஷோரி மாதாஜி சொல்லியிருக்காங்க. ஐ எம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட். ஸோ அவங்க மேஜரா இந்த 2 குருஸ் மாத்திரம் தான் அவங்க சொன்னாங்க. பட் தெர் ஆர் 3 to 4 டைப்ஸ். அதாவது வழிகாட்டக்கூடிய குரு கூட இந்த இடத்துக்கு போங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்ப இந்த இஸ்கான் வந்து நம்ம ஆன்லைன் கோர்சஸ் வந்து பேம்ப்ளெட்ஸ் கொடுக்குறோம். அடுத்து வந்து அந்த இது லிங்க் எல்லாம் ஷேர் பண்றோம் இல்லையா? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து நீங்க வந்து ஷேர் பண்றீங்க. ஆர் ஒன்லி அதாவது ஒரு இந்த இடத்துக்கு போங்க உங்களுக்கு, அதாவது தபால் ஆபீஸ் எங்க இருக்கு, போஸ்ட் ஆபீஸ் எங்க இருக்குன்னு விட்டு யாராவது கேட்டாக்கா, நம்ம இந்த மார்க்கத்துல போய் அந்த இந்த தெரு கிராஸ் பண்ணி ரைட் சைட்ல பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கும் பில்டிங்ஸ். சோ அந்த வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கக்கூடிய பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த அதே மாதிரிதான் வந்து உங்களுக்கு வந்து பக்தி மார்க்கத்துல போகிறதுக்கு வந்து எஸ், இந்த 18 நாள் ப்ரோக்ராம் வந்து நீங்க வந்து அட்டென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாருக்காவது கைட் பண்ணீங்கன்னா தட் இஸ் ஆல்சோ ஒன் திங். ஆக்சுவலி நீங்க உண்மையிலே வேற எந்த சர்வீஸும் செய்யறது கிடையாது. ஒன்லி யூ ஆர் பாயிண்டிங் இல்லையா? யூ ஹாவ் டு ரீச் அவுட் டு திஸ் பிளேஸ். அதுவும் ஒரு தட் இஸ் ஆல்சோ ஏ ஒன் குரு அப்படின்னு என்னால ரீகலெக்ட் பண்ணி எந்த புக்ல எழுதி வச்சிருக்கேன். பட் ஐ எம் நாட் ஏபிள் டு கைடிங் டீச்சர். கைடிங் டீச்சர் கிடையாது. ஒரே வாட்டி தான் நம்ம வந்து அவங்களுக்கு கைட் பண்ணிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம அவங்க அவங்களே வந்து அந்த மார்க்கத்துல போகும்பொழுது அதை ஏற்றுக்கொண்டு அங்க போன பிறகு கைடன்ஸ்ல அவங்க வந்து போயிடுவாங்க. ஆனா எஸ், யூ ப்ளீஸ் கோ தேர். ஒரு ரேஷன் வாங்கணும்னாக்க எஸ் அந்த கடைக்கு போப்பா, அது கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் பக்தி பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா, இந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு நம்ம வந்து இத படிங்க, இத வந்து கத்துக்கங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு அது ஞானம் கூட இருக்க வேண்டிய அவ்வளவுதான். சோ அந்த வழி காட்டக்கூடிய அந்த கைய வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களும் ஒரு குரு தான். அதாவது அவங்களுடைய ஒன் டைம் குரு அவங்க. ஆனா அந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்றது மட்டும்தான் அவங்க கடமை. அத பத்தி அவங்களுக்கு எதுவும் தெரியாது. அங்க போனா இது கிடைக்கும் அப்படின்றது மட்டும் தெரியும் அவங்களுக்கு. அதுவும் ஒரு நிலைதான். சோ ஐ திங்க் ஏதோ ஒரு புக்ல 4 or 5 டைப்ஸ் இருக்காங்க. எனக்கு அந்த புக்ல எந்த புக்ல எழுதுனேன்னு எனக்கு கூட ஞாபகம் இல்ல. ஏன்னா 2-3 புக்ஸ் வந்து எழுதியதுக்கு போனஃபைடு குரூப் சொல்றப்ப சொன்னீங்க மாதாஜி நீங்க. இதெல்லாம் அந்த போனஃபைடு குருன்னு சொன்னீங்க. உங்களுக்கே தான் சொல்லியிருக்கேன். அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச்க்கு உங்களுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். நான் போனஃபைடு குருன்னு சொல்லி இவங்க கிட்ட தான் போகணும் நீங்க அப்படின்லாம் சொன்னீங்க நீங்க. அதான் எங்க எழுதி வச்சேன்னு எனக்கு தெரியல. So I am not able to recollect. So only 2 types மட்டும் தான் அவங்க சொன்னாங்க. There are இருக்காங்க. There are more than 2 types only. So அதாவது குருனுடைய நிலையை பொறுத்து நம்ம வந்து we are different types of குரு பத்தி சொல்றோம் இல்லையா? சிக்ஷா குருன்னா உங்களுக்கு இது படிங்க, இத வந்து இது எடுத்து சொல்லி அந்த கருத்துக்கள் எல்லாம் விளக்கி சொல்றது வந்து சிக்ஷா குரு. தீக்ஷா குரு வந்து ஒருத்தர் தான். சோ அவர் வந்து நமக்கு வந்து அந்த பக்தி பாதையில வந்து நீங்க இது வரைக்கும் அன்அபிஷியலா நீங்க டிராவல் பண்ணிட்டே இருக்கீங்க. அபிஷியலா டிராவல் பண்றதுக்கான ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறவர் தான் வந்து தீக்ஷை குரு.
ஸோ இந்த தீட்சை குரு வந்து நமக்கு வந்து ஜெயபாதக சுவாமி மகாராஜ். ஆக்சுவலி ஒரு நிமிஷம், அதற்கான இந்த மந்திரம் நான் இங்க ஐ திங்க் டிசைபிள் கோர்ஸ்ல தான். நீங்க எல்லாரும் டிசைபிள் கோர்ஸ்ல இருக்கீங்கல்ல? யாரெல்லாம் ஜாயின் பண்ணிருக்கீங்களோ இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 5-6 பேர் இருந்தோம் மாதாஜி நேத்து. விஜயகுமாரி மாதாஜி குரல் எனக்கு கேட்டுச்சு. நீங்க ரிப்ளை பண்ணீங்க இல்லையா? ஆன்சர் பண்ணாங்க. she answered the question அங்க. மாதாஜி ஜெயபாதாய சுவாமி அதுதான் கிருஷ்ண பிரசாத் அதே ராகமா தான் இருக்கு. ஒன்லி பேர் மட்டும் தான் பேரு கொஞ்சம். ஆமா, ஜெயபாதக சுவாமி தினாமினே. அதுக்கு அடுத்து வர்றது வந்து நித்ய கிருபா பாதையே பாதையேன கௌர கதாதானே தயானாகன் மதாரினே. ஐ திங்க் எங்க இருக்குன்னு ஒரு தடவை போடுங்க மாதாஜி. இதுல வந்திருக்கு மாதாஜி. எதுல மாதாஜி இருக்கு? இந்த குரூப்ல போட்டாங்க. எந்த குரூப்ல? இஸ்கான் டிசைபிள் குரூப்ல போட்டிருக்காங்களா? அதுலதான் நானும் பார்த்த மாதிரி இருந்தது. அதான் அத எழுதி வைக்கணும்னு நினைச்சா அது எங்கேயோ காணோம். திருப்பி பார்த்தேன். அததான் பார்த்து எழுதுனேன். ஓகே ஓகே. இல்ல நானும் பார்த்தேன் இருந்தது. பட் அது எஸ் நமோ விஷ்ணு பாதாய எஸ் ஜெயபாதகா சுவாமி. நான் இது மந்திரத்தை இங்க போடுறேன். ஐ திங்க் எல்லாருமே ஃபர்ஸ்ட் இந்த மந்திரத்தை சொல்லி அதுக்கப்புறம் பிரபுபாத பிரணத்தி சொல்லிட்டு தான் அதை போடுங்க மாதாஜி. இந்த இப்பவே நான் உங்க சாட்ல போடுறேன், எடுத்துக்கோங்க. சாட்ல போட்டா இருக்குமா கொஞ்ச நேரம்? ஐ திங்க் கிருஷ்ணா பிரபு நீங்க இப்ப காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. யூ கேன் காப்பி, சாட்ல இருந்து காப்பி பண்ணி உங்களுடைய டிவைஸ்ல காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் தெரியாது மாதாஜி. இல்லன்னா இவங்க நம்ம மணிமேகலை மாதாஜி போடுவாங்க. மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் போட்டு விட்டுருங்க. லெவல் 3 குரூப்ஸ்ல போட்டுருங்கம்மா. லெவல் 3 குரூப்ஸ்ல எல்லாத்துலயுமே இருக்கும். எங்களுக்கும் போடுங்க மாதாஜி. ஓகே. அதே மாதிரி அந்த கிருஷ்ணா புக் ரீடிங்லயும் போட்டுருங்க. லெவல் 2லயும் கூட போடுங்க. நோ ப்ராப்ளம். எல்லாத்துலயுமே போட்டுற மாதிரி. ஓகே ஓகே. shall we start with the session? நாம இப்போ ஆன்மீக குருவின் தகுதிகள் 2 தான் சொன்னாங்கன்னு சொன்னீங்கல்ல? ஆமா. அது வந்து நம்மளோட ஈஷாபுநிஷத்துல 2 தான் கொடுத்திருக்காங்க மாதாஜி. கரெக்ட். பட் பிரேம கிஷோரி மாதாஜி ஒரு வாட்டி எனக்கு சொன்ன ஞாபகம், உங்களுக்கு தான் அதை நான் திருப்பி சொல்லி கொடுத்தேன். எனக்கு தெரிஞ்சு அது எங்க எழுதி வச்சேன்னு எனக்கு கூட ஞாபகம் இல்ல. அது I don't know where I wrote and kept. How many they told, ma'am? Totally 4 or 5 she told ma that time. Correct, ma'am. ஆன்மீக குருனா spiritual master qualities. Qualities இல்லமா, different types of gurus ma. ஆமா 5 gurus are there. You want me to tell? I can tell. Yes please ma. I am not able to recollect actually. நான் வந்து எப்படி வருது? கீழ இருந்து மேலயா, மேல இருந்து கீழயா? கீழ இருந்து மேல போங்க. Okay. So no problem, ma'am. So first வந்து ஆன்மீக குரு வந்து பாத பிரதிஷ்ட குரு. அதாவது ஃபர்ஸ்ட் என்னன்னா யார வந்து காட்டுறாங்க அப்படின்னு. இப்ப வந்து நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க வச்சுக்கோங்க. நான் வந்து உங்ககிட்ட கோயில் எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறேன். நீங்க என்ன காட்டுனீங்க வச்சுக்கோங்களேன். அந்த சாமி வந்து, அந்த குரு வந்து பாத பிரதிஷ்ட குரு. அவருக்கு நாலேஜ் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். சோ தட் இஸ் த ஃபர்ஸ்ட் குரு, ரைட்? அதுக்கு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் குரு வந்து என்னன்னா சிக்ஷா குரு. சிக்ஷா குரு வந்து உங்களுக்கு யாரு கிருஷ்ணா கான்சியஸ்ல கைட் பண்றாங்களோ. எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா இப்ப வந்து தனேஸ்வரி மாதாஜி அவங்க வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். உஷா மாதாஜி எல்லாருமே வந்து சொல்லி கொடுக்குற கான்செப்ட்ல வருவாங்க சிக்ஷா குரு. இப்போ நாங்க என்ன பண்ணுவோம்னா அந்த சாஸ்திரம் எப்படி இருக்கோ, சாது சாஸ்திரா அண்ட் அந்த பரம்பரையில என்ன சொல்றாங்களோ அதேதான் கிளி மாதிரி சொல்லுவோம். எந்த கைடன்ஸ் ஒண்டிதான் கொடுப்பாங்களே தவிர சிக்ஷா குருக்கள் வந்து எந்த கர்மாவையும் விளக்க முடியாது. கர்மா எப்படி விளக்குறதுன்னு சொல்லி அந்த சிக்ஷையில இருக்கிறது ஒண்டிதான் அவங்க பண்ணுவாங்க. எத்தனை சிக்ஷா குரு வேணா ஒருத்தருக்கு இருக்கலாம். அதுக்கு விட மேல என்னன்னா இது தீக்ஷா குரு. எல்லாருக்கும் ஒரே ஒரு தீட்சை ஒரு தடவை தான் நடக்க முடியும். அதனால ஒரு பரம்பரையில ஒரு தீக்ஷா குரு. அதனால நீங்க இந்த பரம்பரையில ஒண்ணு, அந்த பரம்பரையில ஒண்ணுன்னு எடுக்க முடியாது. எந்த பரம்பரையில நீங்க இருக்கீங்களோ நீங்க வந்து ஒருத்தர் தான் கொடுக்க முடியும். அண்ட் இப்ப வந்து பிரபுபாதா இருக்கிற வரைக்கும் அவர் தான் கொடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஜெயபாதகா சாமி கொடுக்குறாரு. சோ இதுதான் தீக்ஷா குரு. அண்ட் நம்மளுக்கும் ஒருத்தர் தான் இருக்க முடியும்.
அதை விட ஹையஸ்ட் வந்து யாருக்காவது தெரியுமா? தீக்ஷா குருவை விட ஹையஸ்ட் யாரு? பகவான் கிருஷ்ணர். That is top சைத்த இல்லையா? குரு. அந்த குரு வந்து சைத்த குருன்னு, பகவான் கிருஷ்ணர் பரமாத்மாவா ஃபார்மா இருக்கு, மனசுல இருக்கிறவர் சைத்த குரு. சோ இதுதான் 4 levels ஆஃப் குரு. புரிஞ்சுதுங்களா? பாத பிரதிஷ்ட குரு ஒண்ணுதான் விட்டேன் நான் அப்போ. ஓகே, எது மேம் விட்டீங்க? இந்த சைத்த குரு தான் விட்டேன் நான். சைத்த குரு விட்டீங்களா மேம்? பிரபுபாதா இப்ப இருக்கிறவர் யார் மாதாஜி? ஜெயபாதக சுவாமி மகாராஜ். ஜெயபதுகா சுவாமி. நான் இங்க எழுதி வச்சிருக்கேன். ஜேபிஎஸ். என்ன மேம் இது கொஸ்டின்? நேத்து இவங்க எல்லாரும் டிசைபிள் கோர்ஸ் ஜாயின் ஆனாங்க இல்லையா? ராதிகா மாதாஜி கூட வந்தாங்கன்னு நினைக்கிறேன். ராதிகா மாதாஜி இருந்தாங்க, உஷா மாதாஜி, அப்புறம் பிரபுஜி கூட வந்திருந்தாங்க. சரி மாதாஜி, நீங்க எல்லாம் அந்த டிசைபிள் க்ளோஸ்ல யாராவது நல்லவங்க எனக்கு அப்படியே நோட்ஸ் எழுதி எனக்கு டெலிகிராம்ல அப்படியே அனுப்பிச்சிட்டீங்க வச்சுக்கோங்க, நாங்க அப்படியே படிச்சு எக்ஸாம் எழுதிடுவோம். யாரும் நோட்ஸ் ஐ திங்க் எழுதி பிரேமா மாதாஜி தான் எழுதுவாங்க உட்கார்ந்துட்டு. இப்ப நான் தமிழ்ல எழுதி வச்சேன் நீங்க சொன்னத. ஓகே. ஆன்மீக குரு யாரை காட்டுகிறார்களோ அவர்கள். அடுத்தது சிக்ஷா குரு சொல்லிக் கொடுப்பவர், சாது சாஸ்திர பரம்பரையில் வருவது. நான் போட்டிருக்கேன் பாருங்க மெசேஜ்ல. பாத பிரதிஷ்டா குரு ஷோயிங் தி டைரக்ஷன். ஓகே. சிக்ஷா குரு வந்து பிரீச்சர்ஸ், தீக்ஷா குரு ஒன் ஹூ கிவ்ஸ் தீக்ஷா. அது இதுல சைத்த குரு இதுல ஐ திங்க் இவங்க மணிமேகலை மாதாஜி எடுத்துக்கோங்க. மணிமேகலை அது போட்டு கொடுத்துருங்க மாதாஜி. One guru, one message. One guru, one message. உஷா மாதாஜி ஒரு செகண்ட், டெய்லி கிளாஸ் சொன்னாங்களா வீக்லி ஒன்ஸ் சொன்னாங்களா? அதெல்லாம் 7 days. அப்பனா என்ன பண்ணலாம்னா, இப்ப வேணா, இப்ப பாகவதம் முடிச்சிடலாம். முடிச்சிட்டு ஒரு 5 minutes நம்ம வந்து ரிவைஸ் பண்ணலாம். என்ன பண்ணலாம்? ஓகே ஓகே ரைட். நான் as usual கேள்வி கேக்குறேன், நீங்க ஆன்சர் பண்ணுங்க. அன்னைக்கு சொல்றதை இப்படி தமிழ்ல சொல்லிட்டீங்கன்னா கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே மாதாஜி, நான் அது டிரான்ஸ்லேஷன் இது எல்லாருமே கேட்டுக்கோங்க, அப்ப சரியா போகுது. சோ யாரெல்லாம் அட்டெண்ட் பண்ணாதவங்களுக்கு கூட இந்த கான்செப்ட்ஸ் நல்லா புரியாது. ஆமா ஆமா. நானே தனேஸ்வரி மேம், நான் உங்களுக்கு அதுக்கு தான் கால் பண்ணேன். நான் குயிக்கா எனக்கு கேட்டதை நான் சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கிட்டதை நீங்க சொல்லுங்க, சம்மரி பண்ணிடலாம் அப்படி. நோ ப்ராப்ளம். அது இப்போ இன்னைக்கு பண்ணிடலாம் அப்படியே டெய்லி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. எல்லாருமே மியூட்ல யூ ஆல்சோ நீங்களும் சொல்லுங்க. ஏன்னா மந்திரங்கள் நீங்களும் சொல்லும் போதுதான் உங்க மனசுல வந்து பதிய ஆரம்பிக்கும். நான் மட்டுமே சொல்லணும்ட்டு இல்லை, நீங்க எல்லாரும் சேர்ந்து சொன்னீங்கன்னாக்கா ஒருத்தருடைய அந்த லெவல் பிச் லெவல் வேரியா இருக்கும் இல்லையா, சிங்கப் ஆகாது. அதனால நீங்க மியூட்ல இந்த ஓம் நமோ பகவதில இருந்து ஃபுல்லா அந்த மந்திரங்கள் வரைக்கும் சொல்லுங்க, எல்லாருமே சொல்லணும். நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவா நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்த ராத காந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுஷுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாரூப்யஸ்ய கிருப சிந்துப்யயேவ ச பதிதனாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ நாம இப்போ பிரணத்தியோட ஸ்டார்ட் பண்ணலாம். யார் பிரணத்தி பாட போறீங்க? நான் பாடுறேன். ஓகே, நீங்க இந்த சாட்ல இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஜெயபாத்க சுவாமி இது பாடிட்டு அதுக்கப்புறம் பிரபுபாத பிரணத்தி பாடுங்க மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஒரே ஒரு நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே ஜெயபாதக சுவாமி இதி நாமினே.
நம ஆச்சாரிய பதாய நிதாய் கிருப பிரதாயினே கௌரகதாதாம தயாநாகர கிரமதாரிணே நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி ஆஸ்தாய தேசதாரிணே நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி ஆஸ்தாய தேசதாரிணே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபோ நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர் பக்த விருந்தா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபோ நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர் பக்த விருந்தா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே ஜெய் ராதா கோவிந்த ராதா கோவிந்த ராதா கோவிந்த ராதே ஜெய் ராதா கோவிந்த ராதா கோவிந்த ராதா கோவிந்த ராதே ஜெய் கௌரணிதாய் கௌரணிதாய் ஜெய் கௌரணிதாய் ஜெய் கௌரணிதாய் ஜெய் கௌரணிதாய் ஜெய் பிரபுபாதா ஜெய் பிரபுபாதா ஜெய் பிரபுபாதா ஜெய் பிரபுபாதா நிதாய் கௌர ஹரி போல் நித்ய கௌர ஹரி போல் நித்ய கௌர ஹரி போல் மாதாஜி ஹரே ஹரி கிருஷ்ணா போல் ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு நம்ம 4வது பதத்தை பார்க்க போகின்றோம். ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஷின்வதஹ ஸ்ரத்தயா நித்யம் கிருணதஸ்தஸ்வ ஸ்வேஷ்டிதம் காலேன நாதி தீர்கேன பகவான் விசேத ருதுஹி. எஸ், ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுவந்த சத்யா நித்யம் கிருணஸ்த ஸ்வ சேஷ்டிதம் காலேன நாதி தீர்கேன பகவான் விஷதே கிருதி. ஸ்வத்வத் செவி சாய்ப்பவர்களில் ஸ்ரத்தாய சிரமத்தையுடன் நித்தியம் ஒழுங்காக எப்பொழுதும் கிருணுத்த
விஷயத்தை கருத்தில் கொண்டு தவிரவும் சேஷ்டிதம் ஒருவரது சொந்த முயற்சியின் மூலமாக உறுதியுடன் காலேன ஆயுள் இல்லை அதி தீர்க்கேன மிகவும் நீடிக்க செய்யப்பட்ட காலம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விஷதே தோன்றுகிறது கிருதி ஒருவரின் இதயத்திற்குள். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீமத் பாகவதத்தை ஒழுங்காக கேட்பவர்களும் இவ்விஷயத்தை எப்பொழுதும் முக்கியமானதாக ஏற்றுக்கொள்பவர்களும் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரை விரைவில் தங்களது இதயங்களில் எழுந்துருளச் செய்வர். பொருளுரை. பகவானின் முக்கியமற்ற அல்லது பௌதீக எண்ணங்கொண்ட பக்தர்கள் அவசியமான தகுதிகளை பெறாமலேயே பகவானை நேருக்கு நேராக காண மிகவும் விரும்புகின்றனர். ஜடப்பற்றும் பகவானை நேருக்கு நேராக காண்பது என்பது இணைந்திருக்க முடியாது என்பதை இத்தகைய மூன்றாந்தர பக்தர்கள் நன்கறிய வேண்டும். மூன்றாம் திறத்திலுள்ள உலகாயதமான போலி பக்தனின் சார்பாக இக்காரியத்தை பிழைப்புக்காக பாகவதம் கூறுபவர்களால் செய்துவிட முடியாது. இது இயந்திரம் போன்ற செயற்கையான ஒரு முறையும் அல்ல. பாகவதம் கூறி பிழைப்பை நடத்துபவர்கள் தன்னுரிவு பெற்றவர்களும் அல்ல. சபையோரின் முக்தியில் அவர்களுக்கு அக்கறையும் இல்லை. இதனால் இவ்விஷயத்தில் அவர்கள் பயனற்றவர்களாக குடும்பத்தின் மீது பற்றை பராமரிப்பதும் இத்தொழிலின் மூலமாக சில பௌதீக நன்மைகளை சம்பாதிப்பதிலும் மட்டுமே அவர்கள் அக்கறை கொண்டுள்ளனர். பரீட்சித் மகாராஜனுக்கு உயிர் வாழ 7 நாட்கள் மட்டுமே இருந்தன. ஆனால் மற்றவர்கள் ஸ்ரீமத் பாகவத்தை நித்தியமாக அல்லது எப்பொழுதும் கேட்க வேண்டும் என்றும் அதை ஒருவர் சுய முயற்சியுடன் உறுதியான பக்தியுடன் நிறைவேற்ற வேண்டும் என்றும் பரீட்சித் மகாராஜா சிபாரிசு செய்கிறார். இது குறுகிய காலத்திலேயே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஒருவரை இதயத்தில் இருந்துள்ளச் செய்யும். ஆனால் போலி பக்தன் எப்பொழுதும் ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதற்குரிய முயற்சியை மேற்கொள்ளாமலும் பௌதீக பற்றி துறக்காமலும் அவனது திடீர் விருப்பத்தினால் பகவானை காண ஆவல் கொள்கிறான். ஸ்ரீமத் பாகவத்தை கேட்டு அதனால் பயனடைந்து பரீட்சித் மகாராஜனை போன்ற ஒரு அதிகாரியால் பரிந்துரைக்கப்பட்டுள்ள முறை அதுவல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ பாகவதத்தை எவ்வாறு கேட்க வேண்டும், எவ்வாறு சொல்ல வேண்டும், எவ்வாறு சொல்லக்கூடாது, எதற்காக பாகவதத்தை நம்முடைய வயிற்று பிழைப்பிற்காக நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கறது ரொம்பவுமே வலியுறுத்தி பிரபுபாதா அவர்கள் இந்த பொருளுரையில விளக்கி எழுதியிருக்கிறார். எஸ், இதை எல்லாமே ஃப்ரீயா, ஞானத்தை ஃப்ரீயா தான் வாரி வழங்கணும். அதுக்காக நம்ம சன்மானத்தை நாம எப்பொழுதும் பெறக்கூடாது. சோ இவ்வளவு பெரிய கைங்கரியத்தை பண்ணியிருக்காரு பிரபுபாதர் இல்லையா? எல்லாவற்றையுமே டிரான்ஸ்லேஷன் அதாவது இந்த சமஸ்கிருதத்திலிருந்து அதற்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் விளக்க உரை எழுதி அதற்கு ஒரு மொழிபெயர்ப்பு எழுதி அதுக்கப்புறம் டீட்டெயில்டா இருக்கக்கூடிய அந்த பர்பட்டையும் எழுதியிருக்கார். சோ அவர் இத்தனையுமே அவர் எழுதணும்னா எவ்வளவு பிரயத்தனம் பண்ணியிருக்கணும் இல்லையா? எல்லாவற்றையுமே ஃப்ரீயா தான் வச்சுட்டு போயிருக்காரு. எதையுமே காசுக்காக அவர் செய்யல. ஆன்லைன்ல நீங்க எல்லாமே ஃப்ரீயா படிக்கலாம். ஆனா புக் வேணுன்றவங்க வாங்கி they can purchase and read actually. ஸோ ஆனா இந்த ஞானத்தை பாத்தீங்கன்னாக்கா அவர் ஃப்ரீயா தான் வாரி வழங்கிட்டு போயிருக்காரு. அதே மாதிரிதான் எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். ஸோ சாஸ்திர சம்பிரதாயங்கள் பிரகாரமே பிராமணன் என்பவன் ஞானத்தை காசுக்காக விற்கக்கூடாது எப்பொழுதுமே அப்படிங்கறதுதான் பகவானுடைய இது. ஸோ அதனால ஞானத்தை நம்ம ஃப்ரீயா தான் நம்ம வழங்கணும். ஸோ குரு தட்சணை என்பது சீடர்கள் என்ன கொடுக்குறாங்களோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, தட்சணையை கேட்டு பெறக்கூடாது. தட்சணை தானாக வரக்கூடிய எந்த ஒரு இதையுமே அதை கொண்டு திருப்தி கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் பிராமணர்களுக்கு இருக்கணும்ன்றது அந்த பரம்பரை வாயிலாக வரும்பொழுதே அதை நிலைநிறுத்தப்பட்டதனால இப்ப எல்லாமே சேஞ்சஸ் இல்லையா? எவ்ரிதிங் இஸ் கமர்ஷியல். எல்லா இடத்துலயுமே கொடுப்பவரும் சரி பெறுபவரும் சரி கமர்ஷியல் தான். ஸோ நான் இவ்வளவு காசு கொடுத்து இதுக்காக நீ இவ்வளவு செய்திருக்கணும்ன்ற எக்ஸ்பெக்டேஷன். இப்போ ஒரு ஹோமம் செய்யறோம், எல்லாமே செய்யறோம் வீட்டுலனாக்கா அந்த பிரீஸ்ட் கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்ப்புகள். நாம் இவ்வளவு காசு கொடுத்தலாம், அவர் ஏன் வெறும் 10 நிமிஷம் தான் மந்திரம் சொன்னாரு அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லையா? அதே மாதிரி வாங்கினதுக்கான அந்த சன்மானத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ மந்திரங்களும் ஃபுல்லாக சொல்வதும் கிடையாது. அது வெரி ரேர். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துலதான் நாம் இப்போ இருக்கின்றோம். சுண்வதக ஸ்ரத்தையா நித்யம் கிருணதஸ்ய ஸ்வேஷ்டிதம் காலேன நாத்தி தீர்க்கேன பகவான் விசதே ஹிருதிஹி. அதாவது சுண்வதக, அதாவது செவி சாய்ப்பவர்களில், அதாவது ஸ்ரவணம் செய்பவர்களில், ஸ்ரத்தையா, அதாவது ஸ்ரத்தை என்பது இருக்கணும் இல்லையா? ஸ்ரத்தை என்பதால் முயற்சி இல்லையா? ஸ்ரத்தையுடன், அதாவது நம்பிக்கையுடன், நித்தியம் அப்படின்னா எப்பொழுதுமே. சோ நித்தியம் மீன்ஸ் பெர்மனன்ட்.
எப்பொழுதுமே ஒழுங்காக கிருணத விஷயத்தை கருத்திற்கொண்டு சொல்லக்கூடிய விஷயத்தை நாம எந்த விதத்தில் அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்களோ அதே விதத்தில் நாம வந்து புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். தவிரவும் ஸ்வசேஷ்டிதம் ஒருவரது சொந்த முயற்சியின் மூலமாக உறுதியுடன். இதுதான் ரொம்ப அண்டர்லைன் பண்ணிக்கணும். ஸ்வசேஷ்டிதம் அப்படின்னா நாம இதற்காக முயற்சி செய்து அதுல வந்து நம்ம வந்து புரிந்து கொள்றதுக்காக நம்ம பிரயத்னிக்கணும் ஆக்சுவலி. ஸ்ரவணம் நானும் அதாவது சொல்றேன்னு சொல்றதுக்காக கேட்டுட்டே இருந்தா அதை எதையுமே வந்து உபயோகப்படுத்தாம இருந்தா வேஸ்ட் இல்லையா? எவ்வளவுதான் கேட்டுட்டே இருந்தாலுமே அது ஒன்றும் கேட்கறது மட்டும்தான். இந்த காதுல வாங்கி நம்ம இந்த காதுல விட்டுட்டு போறோம்னு நம்ம நினைக்க வேண்டும். ஆனா சொல்வதை இப்போ வந்து சிக்ஷா குரு இத்தனை பேர், அதே மாதிரி குரு என்றால் இத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே நேத்து படிச்சோம் இல்லையா? குரு தத்துவம் என்றால் என்ன, தத்துவா என்றால் என்ன, இதெல்லாம் வந்து நேத்து படிச்சோம். அது எல்லாமே என்னன்றத வந்து மனசுக்குள்ள வந்து போட்டுக்கணும். எல்லாத்தையுமே நம்மளால ரீகலெக்ட் பண்ண முடியலன்னாலும் மறதியினுடையதுனால, பட் மனசுக்குள்ள ஏத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம அவரேதான் முயற்சி செய்யணுமே வழி யாராலுமே வந்து இப்ப நான் முயற்சி செய்துதான் அதை புரிஞ்சுக்கணும். அதை தவிர்த்து வந்து சொல்றாங்கன்றதுக்காக அது மட்டுமே கேட்டுட்டே காத்துல விட்டுட்டு போயிட்டோம்னா தட் மீன்ஸ் நம்ம சைடு இருந்து எந்த முயற்சியுமே கிடையாது. முயற்சி என்பது வந்து நமக்கு கண்டிப்பாக வேண்டும். எந்த ஒரு செயலிலுமே முயற்சியற்று நாம் செய்யறதுல வந்து வெற்றி காணவே முடியாது. ஒருவருடைய சொந்த முயற்சியின் மூலமாக எவ்வாறு இருக்க வேண்டும் அந்த முயற்சி, உறுதியுடன் திடமான டிட்டர்மினேஷனா நம்ம வந்து அந்த முயற்சியை வந்து மேற்கொள்ள வேண்டும். உறுதியோட பாதியில விட்டுட்டு பாதியில வந்து போகக்கூடாது இல்லையா? எவ்ரிதிங் முதலில் தொடங்கினால் முடிவு வரை அதை வந்து கண்டிப்பாக நம்ம கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும்ன்ற அந்த திடமான உறுதி நம்ம கிட்ட இருக்கணும். காலேன ஆயுள்னா இல்லை, தீர்கேனா மிகவும் நீடிக்க செய்யப்பட்ட கால பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். விசதே தோன்றுகிறது, ருதிகி ஒருவரின் இதயத்திற்குள்ளந்து தோன்றுகின்றது. ஸ்ரீமத் பாகவதத்தை ஒழுங்காக கேட்பவர்களுக்கும் இவ்விஷயத்தை எப்பொழுதுமே முக்கியமானதாக ஏற்றுக்கொள்பவர்களுக்கும் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரை விரைவில் தங்களது இதயங்களில் எழுந்தருளச் செய்வர். அதாவது அவங்களுடைய ஹிருதயத்துல பகவானை வந்து தோற்றுவிக்க முடியும் என்பதை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நமக்கு வந்து பிரபுபாதருடைய விளக்க உரையிலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. மொழிபெயர்ப்புல அழகான ஒரு வார்த்தைகள் இந்த மொழிபெயர்ப்பு. பாகவதத்தை வந்து ஒழுங்காக கேட்பவர்கள் அப்படின்னா, ஒழுங்கு என்பது தட் இஸ் ஃபாலோயிங் வெரி ஸ்ட்ரிக்ட்லின்ற அர்த்தம். இங்க என்ன வார்த்தைகள் சொல்கின்றார்கள், என்ன அவர் கொடுத்திருக்கார், இதை நாம என்ன செய்யணும், என்ன ப்ராசஸ், இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது வந்து செவியுற்று நம்ம வந்து அதை வந்து அந்த இதுல வந்து லயித்து கேட்க வேண்டும். நானும் கேட்கிறேன்றது மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு சாதாரணமா விஷயம் வீட்டுல நடக்கக்கூடிய சம்பாஷணை மாதிரி நாம கேட்கக்கூடாது. அதன் மேல முக்கியத்துவத்தை கொடுத்து நாம வந்து ஞானத்துக்கு எப்பவுமே நம்ம வந்து முக்கியத்துவம் வழங்கிதான் அதை வந்து நம்ம பெற வேண்டும். இவ்விஷயத்தை எப்பொழுதுமே முக்கியமானதாக ஏற்றுக்கொள்பவர்களும் பாகவதத்துல சொல்லி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமே வந்து வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்களில் அதுவும் ஒன்று என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலையில் யார் ஒருவர் பாகவதத்தை கேட்கின்றார்களோ முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா விரைவில் அவர்களுடைய ஹிருதயங்களில் எழுந்தருள செய்வர். அவரே வந்து நமக்கு வந்து நம்ம ஹிருதயத்துல காட்சி அளிப்பார் அப்படிங்கறத வந்து இந்த பொருளில மொழிபெயர்ப்பிலிருந்து நாம புரிந்து கொள்கின்றோம். அவ்வாறு இல்லாம ஜஸ்ட் ஏதோ நானும் கேட்கின்றேன்னு சொல்பவரும் அவரும் ஏதோ ஒரு ஸ்ரத்தையற்ற நிலையில வந்து காசுக்காக சொன்னாங்கன்னா அதனுடைய பலிதம் என்பது உண்மையான பலிதத்தை நாம அடைய முடியாது. அதுதான் இந்த பொருளுடைய சாராம்சமே. பகவானின் முக்கியமற்ற அல்லது பௌதீக எண்ணம் கொண்ட பக்தர்கள் எதையுமே இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டோட, அதாவது இந்த பௌதீக இயற்கையோட, இந்த பௌதீக பிரகிருத்தியோட நாம வந்து நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்து கொண்டு நாம பக்தி செய்தா கூட அதுல இருந்து நம்ம வந்து பலன்களை எதிர்பார்த்து கொண்டு நாம எந்த பலன்கள், பௌதீக பலன்களை எதிர்பார்த்து அவசியமான தகுதிகளை பெறாமலேயே பகவானை நேருக்கு நேராக காண மிகவும் விரும்புகின்றனர் இல்லையா? நாம் இன்னும் அந்த பக்குவ நிலையை அடையாததுக்கு முன்னாலே பகவான் நமக்கு வந்து தோன்றணும்னு நம்ம எதிர்பார்ப்பதை தான் வந்து இங்க வந்து விளக்கப்பட்டிருக்கின்றது. ஜடப்பற்றும் பகவானை நேருக்கு நேராக காண்பது என்பது இணைந்திருக்க முடியாது இல்லையா? ரெண்டுமே டோட்டலி ஆப்போசிட். ஒரு புறம் நாம வந்து பௌதீக இயற்கை மேலதான் நம்மளுடைய பற்றுதலை வளர்த்து கொண்டிருக்கின்றோம். ஆன்மீகத்துல நம்மளுடைய பற்றுதலை விட பௌதீகத்துல மேலோங்கி இருக்கும் பொழுது பகவானை பார்க்கணும்ன்ற அந்த இது வந்து சாத்தியமாகுமா?
டோட்டலி ஆப்போசிட் இல்லையா? ஆன்மீகத்துல முன்னேறும் பொழுது நம்ம அட்லீஸ்ட் அதுல பக்குவ நிலை அடையும் பொழுதாவது நமக்கு வந்து பகவானுடைய கருணை இருந்தா அவர் நம்ம ஹிருதயத்துல எழுந்தருளக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம பெறுவோம். ஆனால் அவ்வாறு இல்லாமல் வெறுமனே பௌதீகத்திலே நம்மளுடைய செயல்பாடுகளை எல்லாம் அமைத்து கொண்டு காட்சி மட்டும் பகவான் நமக்கு கொடுக்கணும்னு நினைச்சா அது மிகவும் தவறு. இது 3ஆம் தரம் பக்தர்கள் வந்து நன்கு புரிய வேண்டும். அதாவது கனிஷ்ட அதிகாரிக்காக சொல்லப்பட்டது. அதாவது தே ஆர் இந்த இனிஷியல் ஃபேஸ், ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருக்கிறவங்க இல்லையா? சோ பக்தி பற்றி அவ்வளவு தெரியாது. அப்படிப்பட்டவர்களுடைய இது வந்து எதிர்பார்ப்புகள் எல்லாமே இதே மாதிரிதான் இருக்கும். ஏன்னா நான் இது செய்தேன், பகவான் எனக்கு இது கொடுத்தார் அப்படின்னா எல்லாமே பௌதிக சம்பந்தப்பட்டது இல்லையா? சோ அந்த மாதிரியான நிலைகள் சில சமயங்களில் அவர்களுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு நல் பலன்களும் அவர்கள் கிடைக்க பெறுவார்கள். கொஞ்சமா ஒரு பக்தி செய்தாலே அதனுடைய பக்தியினுடைய முக்கியத்துவம் தெரியாம கூட அவர்கள் செய்யும் பொழுது அதற்கான பலன்களையும் அவர்கள் பெறுகிறார்கள். ஏனென்றால் கர்ம பலனில் அது இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுக்கு கிடைக்க பெறுகிறார்கள். ஆனால் அதுல நிலைத்திருக்கவே முடியாது. எந்த ஒரு பௌதீக பலனுமே வந்து நமக்கு முதல் முடிவு எல்லாம் இங்கேதான். சோ அது வந்து நிரந்தரமற்ற ஒரு பலன் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பிழைப்புக்காக பாகவதம் கூறுபவர்களும் செய்துவிட முடியாது இல்லையா? சோ வெறுமனே வந்து நம்ம வந்து காசுக்காக வந்து பாகவதத்தை சொல்லி கொடுப்பதால அதுல வந்து நமக்கு பக்தர்களுக்கு பக்தியை உற்பத்தி செய்ய முடியுமா? நம்மளால அவங்கள இன்வோக் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதுல எல்லாமே இந்த குறிக்கோள் என்னன்னாக்கா நம்மளுடைய வயிற்று பிழைப்புக்காக நம்ம செய்யக்கூடியதாகும். அதுல வந்து நமக்கு ஈடுபாடு என்பது மிக மிக குறைவாக இருக்கும். இது எந்திரம் போன்ற செயற்கையான முறையும் அல்ல. பாகவதத்தை வந்து சொல்வதும் கேட்பதும் வந்து லைக் மிஷின் மாதிரி நம்ம சொல்லவும் முடியாது, மிஷின் மாதிரி கேட்கவும் முடியாது. இப்ப பட்டன் ஆன் பண்ணா மிக்சி ஓடுற மாதிரி நம்ம வந்து பாகவதத்தை வந்து நம்ம சொல்லவும் முடியாது, கேட்கவும் முடியாது. அதுல வந்து பிரயத்தனம் வேண்டும். அடுத்து வந்து அதுல வந்து நம்பிக்கை, பிரயத்தனம், பக்தி இந்த 3மே நமக்கு வேண்டும். அதோட தான் நம்ம சொல்லணும், அதோட தான் நம்ம கேட்கணும். இந்த 3ம் மற்ற இந்த செயல் வந்து பாகவதம் கேட்கின்றோம் என்று சொல்வதும் வந்து தவறான ஒன்று. சோ சபையோரின் முக்தியில் அவர்களுக்கு அக்கறையும் இருக்காது இல்லையா? இப்ப பாகவதம் சொல்றோம்னா இங்க நீங்க எல்லாரும் டிவோட்டிஸ் வந்திருக்கீங்க, உங்களுடைய டைம் எல்லாம் ஒதுக்கிட்டு த இம்பார்ட்டன்ஸ் பாகவதம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சோ அப்போ சொல்பவர்களுடைய நிலை எப்படி இருக்க வேண்டும்? இவர்களுக்கெல்லாம் நல் மார்க்கம் பகவானுடைய அருள் கிடைக்க பெறணும்ன்ற அந்த நோக்கத்தோட தான் பாகவதத்தை நாம சொல்லணும். அத்தகைய எண்ணத்தோடு சொல்லும் பொழுது பக்தர்களுக்கு என்ன தேவையோ என்ன வழங்கணுமோ அது பகவான் வந்து கண்டிப்பாக வழங்குகின்றார். கேட்பவர்களும் அதே ஸ்ரத்தையில் தான் கேட்க வேண்டும். குடும்பத்தின் மீதுள்ள பற்றை பராமரிப்பதாலும் இத்தொழிலின் மூலமாக சில பௌதிக நன்மைகளை சம்பாதிப்பதால் மட்டுமே அவர்கள் அக்கறை கொண்டுள்ளனர். அதாவது பாகவதத்தை வந்து பிரசங்கம் செய்வது சன்மானத்தோடு பிரசங்கம் செய்பவர்கள், சன்மானத்திற்காக மட்டுமே பிரசங்கம் செய்பவர்களுக்காக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்து இது. பரீட்சித் மகாராஜன் உயிர் வாழ 7 நாட்கள் மட்டுமே இருந்தன. ஆனா அவரோட எத்தனையோ ரிஷிமுனிகள் எல்லாம் உட்கார்ந்து பாகவதத்தை கேட்டார்கள் இல்லையா? ஆனால் மற்றவர்கள் ஸ்ரீமத் பாகவதத்தை நித்தியமாக அல்லது எப்பொழுதும் கேட்க வேண்டும் என்றும் அதை ஒருவர் சுய முயற்சியுடனும் உறுதியுடனும் பக்தியுடனும் நிறைவேற்ற வேண்டும் என்பது பரீட்சித் மகாராஜன் சிபாரிசு செய்கிறார். இதுதான் வந்து இந்த 2 லைனை நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கணும். பாகவதத்தை எவ்வாறு சொல்ல வேண்டும், கேட்க வேண்டும் என்பதற்கு சுய முயற்சி, எஸ் நம்மளுடைய செல்ஃப் என்டியூர் கண்டிப்பா நமக்கு தேவை இல்லையா? உறுதியுடனும் எவ்வாறு இருக்க வேண்டும் அந்த முயற்சி என்பது உறுதியுடனும் அடுத்து பக்தியுடனும் வந்து அத்தகைய செயலை சிரவணத்தையும் பண்ணணும், கீர்த்தனத்தையும் செய்யணும். பரீட்சித் மகாராஜர் அதுதான் வந்து சிபாரிசு செய்திருக்கார். இது மிக குறுகிய காலத்திலேயே வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஒருவர் இதயத்தில் எழுந்தருள செய்ய முடியும். ஒருவர் இவ்வாறு தன்னுடைய சுய முயற்சியுடனும் உறுதியுடனும் பக்தியுடனும் பாகவதத்தை சொல்வதாலும் கேட்பதாலும் அவருடைய ஹிருதயத்துல வந்து பகவானை வந்து நிலைநிறுத்துவதற்கு ஒரு எழுந்தருள செய்வதற்கான ஒரு மார்க்கத்தை வந்து அது ஏற்படுத்துகின்றது. ஆனால் போலி பக்தன் எப்பொழுதும் ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதற்குரிய முயற்சியை மேற்கொள்ளாமலும் பௌதீக பற்றை துறக்காமலும் அவனது திடீர் விருப்பத்தினால் பகவானை காண ஆவல் கொள்கின்றான் இல்லையா? சோ இந்த மாதிரியான சூழ்நிலை இப்போ உண்டு இல்லையா? சோ பக்தி வந்து அந்த இன்ஸ்டன்ட்டுக்கு மட்டுமே நம்ம செய்து, எஸ் இப்போ ஒரு பண்டிகை வருதுன்னா அன்னைக்கு மட்டும்தான் வந்து நம்ம பிரத்யேகமா நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம் இல்லையா? எஸ் பண்டிகை வரும்போது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா பண்ணணும்னு நினைக்கிறோமே ஒழிய அன்னைக்கு மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறது வந்து தவறான ஒன்று. அப்படின்னா அந்த இன்ஸ்டன்ட்டுக்கு நமக்கு தேவைன்னா உபயோகப்படுத்தி கொள்வது அது மிக தவறான ஒரு வழி இல்லையா? அவனது திடீர் விருப்பத்தினால் சடன்னா நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், பகவானை காண ஆவல் கொள்கின்றான். ஏன் இப்ப பகவான் நம்ம பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு உள்ளுக்குள்ள இருந்து ஒரு உந்துதல். ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்டு அதனால் பயனடைந்த
பரிஷித் மகாராஜனை போன்ற ஒரு அதிகாரியால் பரிந்துரைக்கப்பட்டுள்ள முறை அதுவல்ல. அவர் என்ன சொல்லியிருக்கார்? பரிஷித் மகாராஜன் முயற்சி இருக்கணும், சுய முயற்சி, செல்ஃப் என்டியூர் என்பது கண்டிப்பாக தேவை. உறுதி, டிட்டர்மினேஷன் என்பது முக்கியமா. எஸ், இந்த பக்தி பாதையில நாம வந்து விடாமுயற்சியோட கடைசி வரைக்குமே நம்ம வந்து இதுல ஈடுபாடோட இருந்து நம்ம இந்த பக்தி பாதையை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற உணர்வு வந்து ஒவ்வொரு உயிர் வாழிக்குள்ளேதான் இருக்கணும். அது அத்தகைய மார்க்கத்தில் அந்த மன உறுதியுடன் அவர்கள் பக்தி பாதையில் செல்லும் பொழுது அவர்கள் வந்து நிறைவேற்ற வேண்டும் என்பது பக்தி பாதையை வந்து அவங்களால வந்து நிறைவடைய செய்ய முடியும். பகவானை தன்னுடைய ஹிருதயத்திலும் எழுந்தருள செய்யக்கூடிய அந்த மார்க்கத்தையும் அவர்கள் அடைய பெறுவார்கள். இந்த கீழே இந்த லாஸ்ட் 2 வரி வந்து சொல்லியிருக்கிறது வந்து குவைட் ஆப்போசிட் இல்லையா? சோ சடனா நம்ம வந்து பகவானை நம்ம மனசுல வந்து நிலை நிறுத்தணும் என்பது கண்டிப்பா சாத்தியமற்ற ஒரு செயல் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ்பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. பிரவிஷ்டக கர்ண ரந்திரேன ஸ்வனாம் பாவ சரோருஹம் துனோதி சமலம் கிருஷ்ணஹ லசலிஸ்யஸ்ய யதா சரத். எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரவிஷ்ட கர்ண ரந்திரேன ஸ்வானாம் பாவ சாரோருகம் துனேதி சமலம் கிருஷ்ணக சலிஷ்ய யதாசரத். பிரவிஷ்ட இவ்வாறு உள்ளே புகுந்து, கர்ண ரன்றேன செவித்துவாரங்களின் மூலமாக, ஸ்வானாம் ஒருவரின் முக்தியடைந்த நிலைக்கேற்ப, பாவ இயல்பான உறவு, சரருகம் தாமரை மலர், துனோதி தூய்மைப்படுத்துகிறது, சமலம் காமம், கோபம் பேராசை மற்றும் விருப்பம் போன்ற பௌதீக குணங்கள், கிருஷ்ண பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், ஷலிஷ்ய நீர்த்தேக்கங்களின், யதா அது இருந்ததை போலவே, சரத் இலையுதிர் காலம். மொழிபெயர்ப்பு: பரமாத்மாவான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சபத் அவதாரமாக ஸ்ரீமத் பாகவதத்தின் வடிவில் தன்னுறவு பெற்ற ஒரு பக்தனின் இதய தாமரைக்குள் புகுந்து நீரின் கலக்கத்தை இலையுதிர்கால மழை போக்குவதை போல பௌதீக சகவாசத்தால் விளைந்த காமம், கோபம், லோபம் முதலான அழுக்குகளை போக்கி விடுகிறார். பொருளுரை: பகவானின் ஒரே ஒரு தூய பக்தரால் உலகின் எல்லா வீழ்ந்த ஆத்மாக்களையும் விடுவிக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறாக நாரதர் அல்லது சுகதேவ கோசாமியை போன்ற ஒரு தூய பக்தரின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவனாக இருப்பவனான நாரதருக்கு பிரம்மதேவர் அதிகாரம் அளித்ததை போன்று தனது ஆன்மீக குருவால் அதிகாரம் அளிக்கப்படுவான். இத்தகையவன் தனது தூய பக்தியின் வலிமையால் தன்னை மட்டும் அல்லாமல் உலகையும் விடுவிக்க முடியும். கலங்கிய நீர்த்தேக்கங்களின் மேல் விழும் மதாஜி, கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணுங்க மதாஜி. இலையுதிர் கால மழையின் ஒப்புமை மிகவும் பொருத்தமானதாகும். மழைக்காலத்தில் ஓடைகளின் நீரெல்லாம் கலங்கி விடுகிறது. ஆனால் இலையுதிர் காலமான ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் மிதமான மழை பெய்கிறது. இவ்வேளையில் உலகம் முழுவதிலும் உள்ள ஆறுகளின் கலங்கிய நீர் உடனே தெளிந்து விடுகிறது. சில ரசாயன பொருட்களை கலப்பதால் தலைநகரில் உள்ள நீர்த்தேக்க தொட்டியை போன்ற ஒரு சிறிய நீர் சேமிப்பை சுத்தப்படுத்தி விடலாம். ஆனால் இத்தகைய மிகச் சிறிய முயற்சியால் ஆறுகளை போன்ற எல்லா நீர்த்தேக்கங்களையும் சுத்தப்படுத்துவது சாத்தியமல்ல. ஆனால் பகவானின் சக்தி வாய்ந்த தூய பக்தர் ஒருவர் தம்மை காப்பாற்றிக் கொள்வதோடல்லாமல் அவரது சகவாசத்தில் உள்ள இன்னும் பலரையும் கூட காப்பாற்ற முடியும். அதாவது அனுபவ அறிவு அல்லது யோகாபியாச முறைகள் முறைகளை போன்ற மற்ற முறைகளால் கலங்கப்பட்ட தன் சொந்த இதயத்தை மட்டுமே ஒருவனால் சுத்தம் செய்ய முடியும். ஆனால் பகவானிடம் மேற்கொள்ளப்படும் பக்தி தொண்டு மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் தூய பக்தரின் பக்தி தொண்டு பொதுமக்களின் இதயங்களையும் தூய்மை செய்யக்கூடியதாகும். பகவானின் உண்மையான பிரதிநிதிகளான நாரதர், சுகதேவ கோசாமி, பகவான் ஸ்ரீ சைத்தன்யா, ஆறு கோஸ்வாமிகள், மேலும் அண்மையில் ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூரர் மற்றும் ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரர் ஆகியோரை போன்றவர்களால் அவர்களுடைய சக்தி வாய்ந்த பக்தி தொண்டால் எல்லோரையும் விடுவிக்க முடியும். ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதால் ஒருவன் பகவானுடனான தனது நித்திய உறவை
உணர்கிறான். இவ்வுறவுகள் தாசன், தோழமை, தாய்ப்பாசம் மற்றும் காதல், அன்பு ஆகியவை ஆகும். நாரதரை போன்ற தூய பக்தர்கள் அனைவரும் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் மட்டுமல்லாமல் ஆன்மீக தூண்டுதலின் காரணமாக அவர்கள் இயல்பாகவே பிரச்சார தொழிலும் ஈடுபட்டிருந்தனர். இவ்வாறாக பௌதீக குணங்களில் சிக்கி கிடந்த பல இறங்கத்தக்க ஆத்மாக்களை அவர்கள் விடுவித்தனர். அவர்கள் ஸ்ரீமத் பாகவதத்தை எப்பொழுதும் செய்வதன் மூலமாகவும் வழிபாட்டின் மூலமாகவும் பாகவத கொள்கையை பின்பற்றியதால் மிகவும் சக்தி பெற்றவர்கள் ஆகினர். இத்தகைய செயல்களினால் இதயத்தில் குவிந்துள்ள அழுக்குகள் பகவானால் தூய்மை செய்யப்பட்டு விடுகின்றன. பகவான் எப்பொழுதுமே ஜீவராசிகள் இதயத்தில் இருக்கிறார். ஆனால் ஒருவரின் பக்தி தொண்டின் மூலமாக அவர் வெளிப்படுகிறார். அறிவாலோ யோக முறைகளாலோ இதயத்தை தூய்மைப்படுத்துவதல் இப்போதைக்கு சரியானதாக இருக்கக்கூடும். ஆனால் அது சிறிய நீர்த்தேக்கத்தை ரசாயன முறைகளால் சுத்திகரிப்பதற்கு ஒப்பானதாகும். நீரை தெளிவுபடுத்தும் இம்முறை இப்போதைக்கு தாக்கு பிடிக்கக்கூடும். நீரிலிருந்த அழுக்குகளும் அடியில் படிந்து விடக்கூடும். ஆனால் சிறு கிளர்ச்சியால் அனைத்தும் கலங்கி விடுகிறது. பகவானிடம் ஆற்றப்படும் பக்தி தொண்டு மட்டுமே இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கு ஏற்ற ஒரே முறை என்பதே இதன் கருத்தாகும். ஆயினும் மற்ற முறைகள் வெளித்தோற்றத்தில் நன்மை தருபவையாக காணப்பட்டாலும் மனக்கிளர்ச்சியின் காரணத்தால் மீண்டும் கலங்கிவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது. மாயையின் பிடியிலிருந்து விடுபடுவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டுள்ள மிகச் சிறந்த முறை எப்பொழுதும் ஒழுங்காக ஸ்ரீமத் பாகவதத்தை கவனத்துடன் செவியுற்று பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ எவ்வாறு பாகவதத்தை கேட்க வேண்டும், எவ்வாறு கேட்க கூடாது, சொல்லக்கூடாது என்பதை போன பதத்துல பார்த்தோம். இந்த பதத்துல எவ்வாறு கேட்க வேண்டும் என்பதை பற்றி நாம் இங்கே பார்க்க போகின்றோம். பிரவிஷ்ட கர்ண ரந்திரேன ஸ்வனானம் பாவ ஷரோருஹம் துனோதி சமலம் கிருஷ்ணஹ சலிஷ்யஹ யதா சரத். அதாவது பிரவிஷ்டஹ இவ்வாறு உள்ளே புகுந்து, கர்ண ரந்திரேன செவி துவாரங்களின் மூலமாக, அதாவது நம்ம வந்து பாகவதத்தை கேட்கிறோம், காதுல இருந்துதான் உள்ளுக்குள்ள போறது இல்லையா. ஸ்வானான் ஒருவரின் முக்தி அடைந்த நிலைக்கேற்ப, அதாவது அவர்கள் எந்த அளவுக்கு விடுதலை அடைந்த நிலையில இருக்காங்களோ, இன்னும் விடுதலை அடையலையா, இன்னும் அந்த ப்ராசஸ்ல போயிட்டு இருக்காங்களா, அதற்கேற்றவாறு பாவக இயல்பான உறவு, சரருகம் தாமரை மலர், துனோதி தூய்மைப்படுத்துகிறது, சமலம் காமம் எதையெல்லாம் தூய்மைப்படுத்துகின்றது, காமம், கோபம், பிரேராசை மற்றும் விருப்பம் போன்ற பௌதீக குணங்களை எல்லாம் கலைந்து, அதெல்லாம் அதாவது கலைந்தெறிய வேண்டும். நாம் அது எல்லாமே கலங்கங்கள் தான். சோ பௌதீக குணங்கள் கிருஷ்ண பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சலிலஷ்யக நீர்த்தேக்கங்களின் யதா அது இருந்ததை போலவே ஷரத் இலையுதிர் காலம், அதாவது பரமாத்மாவான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சபத், அதாவது நம்ம சப்த ரூபத்துலதான் இப்ப வாசிக்கிறோம், நம்ம பேசுகின்றோம். அதை பற்றி பாகவதத்தை நம்ம வீட்டுல வாசிச்சா கூட கொஞ்சம் பலமா தான் வாசிக்கணும், மனசுக்குள்ள வாசிக்க கூடாது. சோ இல்ல பகவானுடைய பணம் இருந்தா வீட்டுக்குள்ள பாகவதத்தை வச்சு ஓப்பன் புக்கு வச்சுட்டு உட்காந்து ஒரு 4 ஸ்லோகத்தையும் மீனிங்கையும் வாசிச்சோம்னாக்கா தட் இஸ் அந்த ரூபத்துலதான் நம்ம பகவானை நம்ம ஹிருதயத்துக்குள்ள எடுத்துட்டு போகிறோம் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வாசிக்கிறோம், அந்த சப்தத்தை நாம கேட்கவும் செய்கின்றோம். அவதாரமாக ஸ்ரீமத் பாகவதத்தின் வடிவில். சோ சபத் அப்படின்னா இந்த வார்த்தைகள் இல்லையா, சப்த ரூபத்துல நம்ம எழுத்து ரூபத்துல இருந்து சப்த ரூபத்துல நாம அதை வாசிச்சு நாம அந்த காதுல வாங்கிக்கிறோம். தன்னுணர்வு பெற்ற ஒரு பக்தனின் இதய தாமரைக்குள், அதாவது தன் உணர்வுன்னா செல்ஃப் ரியலைஸ், தான் யார் என்று உணர்ந்த, நான் உடலல்ல ஆன்மா என்று உணர்ந்த அத்தகைய ஆன்மாவுடைய பண்புகள் உண்மையிலே என்ன இதெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த உடல்ல, 24 பண்புகளுடைய செயல்பாடுகளை பற்றி புரிந்த ஆன்மா எதுவும் செய்வது கிடையாது, வெறுமனே அது இன்வோக் மாத்திரம்தான். அதாவது அது ஆசை கொள்ளுதல் என்னும் அந்த ஒரு செயலை மட்டும்தான் அது செய்யறது. ஆனா ஃபைனலி எல்லாமே ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே ஆத்மாவுக்கு தான் வருகின்றது. ஏனென்றால் இந்த ஃபர்ஸ்ட் அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுறதே ஆத்மா கிட்ட இருந்துதான். அது மனசுல எடுக்குது, அந்த மனசுல இருந்து
எல்லா செயல்பாடுகளுமே செய்ய ஆரம்பிக்கின்றது. புலன்களும் செயல்படுகின்றது, புத்தியும் அதற்கேற்றவாறு செயல்படுகின்றது இல்லையா? சோ தன்னுணர்வு பெற்ற ஒரு பக்தனின் இதய தாமரை, அதாவது அவனுடைய மனசு என்னும் அந்த தாமரைக்குள்ள வந்து இந்த பக்தி உணர்வு என்பது அந்த சப்தத்தின் மூலமாக பகவான் வந்து அந்த தாமரைக்குள்ள வந்து புகுந்து நீரின் கலக்கத்தை இலையுதிர்கால மழை போக்குவது போல, அதாவது நீரினுடைய கலக்கம் வந்து அதாவது கலங்கி இருக்கக்கூடிய நீர் இல்லையா? இலையுதிர் காலம் என்பது இப்போ மழை காலத்துல வந்து மழை நிறைய பெய்யும் போது தண்ணி அடிச்சுட்டு போகும்போது எல்லாமே வந்து மிக்ஸ் தான் இல்லையா? தூள் எல்லாமே மண்ணு எல்லாம் கலந்துதான் அடிச்சுட்டு போகும். ஆனா அதே வந்து மழை நின்ற பிறகு ஓய்ந்த பிறகு அந்த தெளிவடையக்கூடிய நீர்ல பாத்தீங்கன்னா கீழே வந்து எல்லாமே செட்டில் ஆயிடும் இல்லையா? ஆனா மேல இருக்கக்கூடிய நீர் வந்து தெளிந்த நீராக இருக்கும். அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. பௌதீக சகவாசத்தால் விளைந்த, அது போல இந்த கலக்கம், இந்த மண் எல்லாமே இருக்கு இல்லையா? ஒரு மண், அதாவது நீரை வந்து கலர் மாற்றத்திற்கு ஏற்படுத்துவது வந்து மழைக்காலம். அதுக்குள்ள என்னென்ன அடிச்சிட்டு வருதோ பொருட்கள், அந்த பொருட்களுக்கு வந்து இங்க வந்து இந்த நம்ம ஓமை என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காமம், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கோபம், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பேராசை, இது எல்லாமே வந்து கலக்கம் அடையக்கூடிய பொருட்கள் தான். சோ அது எல்லாவற்றையுமே நம்ம வந்து அழுக்குகளை எல்லாம் நம்ம வந்து போக்கி விடுகின்றார். அது மனசுல நம்ம வந்து இருக்கக்கூடிய அத்தனை அழுக்குமே இந்த பாகவதத்தின் ரூபத்துல வந்து தாமரை போன்ற நம்ம ஹிருதயத்துக்குள்ள வந்து பகவான் உள்ளே நுழைந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்குகளை வந்து கலைந்து விடுகின்றார் என்றுதான் இந்த மொழிபெயர்ப்புல அழகாக விளக்கப்பட்டிருக்கின்றது. பகவானின் ஒரே ஒரு தூய பக்தரால், ஒரு உத்தமமான பக்தர் இருந்தாலும் அவரால் இந்த உலோகத்தை வந்து ரட்சிக்க முடியும். இந்த ஆத்மாக்களை வந்து இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு அவரால் வந்து எடுத்து செல்ல முடியும். இவ்வாறாக நாரதர் மற்றும் சுகதே கோஸ்வாமி, நாரதர் வந்து யாரிடத்திலிருந்து பெற்றார் அந்த ஞானத்தை? பிரம்மதேவரிடம் பெற்றார். அவர் யாருக்கு எடுத்துரைத்தார்? வியாசதேவருக்கு எடுத்துரைத்தார். வியாசதேவர் யாருக்கு எடுத்துரைத்தார்? சுகதேவ கோஸ்வாமிக்கு எடுத்துரைத்தார். சுகதேவ கோஸ்வாமி அங்க இருக்கக்கூடிய அந்த ரிஷி முனிகள் எல்லாருக்குமே பரிஷித் மகாராஜருக்கு மாத்திரம் எடுத்துரைக்கவில்லை. அவர் இன்னும் 7 நாட்கள்ல இறக்க போகின்றார்னா எங்கிருந்தோ இருந்த ரிஷி முனிகள் எல்லாருமே வந்து சேர்ந்தாங்க. லிஸ்ட் ஆஃப் ரிஷிஸ் எல்லாம் கூட நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல நம்ம படிச்சோம் இல்லையா? சோ அத்தனை பேருமே அந்த பாகவதத்தை வந்து கேட்டறிந்தார்கள். சோ தூய பக்தரின் நம்பிக்கைக்கு பாத்திரவனாக இருப்பவனும் நாரதருக்கு பிரம்மதேவர் அதிகாரம் அளித்ததை போன்று, ஏன்னா அவர் தான் சொன்னார், இதை எடுத்துட்டு போய் நீ எல்லார்கிட்டயுமே சொல்லணும், பரப்பணும் அரிக்கத்தையே அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கார். தன் ஆன்மீக குருவால் அதிகாரம் அளிக்கப்படுவான். சோ அதாவது நீ வந்து செய் அப்படிங்கிற அந்த உத்தரவு வந்து குரு கிட்ட இருந்து வந்து சிஷ்யனுக்கு வரும். சோ இத்தகையவன் தனது தூய பக்தியின் வலிமையால், சோ அவனும் வந்து அதை எடுத்துரைக்கணும்னா கண்டிப்பாக ஒரு பியூரிஃபைடா இருக்கக்கூடிய அந்த பக்தியில தான் அவனால வந்து முழுமையாக எதை சொல்லணுமோ அதை வந்து உண்மையை தான் நம்ம வெளியில சொல்லணும். அந்த உண்மையை வந்து அதே விதத்துல வந்து நாம வந்து எடுத்துரைக்க வேண்டும். அதுல நம்ம எந்த அடிஷன் டிலிஷன்லாம் நம்ம எதையுமே செய்யக்கூடாது. சோ அதுதான் வந்து சிக்ஷா குருனுடைய ரோல் இதுதான். சோ சிக்ஷா குரு என்னன்னாக்கா, குரு என்ன சொல்லி போயிருக்காரு அதை வந்து அப்படியே வந்து ஒப்பிப்பதுதான் வந்து பக்தர்களுக்கு வழி நடத்துவதுதான் சிக்ஷா குருனுடைய ஒரு மெயின் காரியமே. சோ தன்னை மட்டும் இல்லாமல் உலகையும் விடுவிக்க முடியும். சோ அத்தகைய பக்தன், அதாவது ஒரு தூய பக்தன் வந்து நாம யாருக்கெல்லாம் சொல்லும் பொழுது அதெல்லாம் கேட்டுக்கொண்டு அவர்களுடைய வாழ்நிலையில் அவர்கள் எல்லாமே உபயோகப்படுத்தும் பொழுது நன்னிலை பெறுகிறார்கள். பகவானுடைய திருநாட்டிற்கு செல்லக்கூடிய மார்க்கத்தை அவர்கள் பெறுகிறார்கள். சோ ஒருவன் தன்னுடைய இருப்பை மாத்திரம் கிடையாது, அடுத்தவர்களுடைய இருப்பையும் வந்து கிளியர் பண்றதுக்கான மார்க்கத்தை வந்து சொல்ல முடியும். சோ அது கலங்கிய நீர்த்தேக்கங்களில் மேல் விழும் இலையுதிர் கால மழையின் ஒப்புவமை மிகவும் பொருத்தமானதாகும். மழை காலத்துல ஓடைகள நீரெல்லாம் வந்து கலங்கிதான் இருக்கும். ஆனால் இலையுதிர் காலம், இப்ப இந்த நவம்பர் இந்த இதெல்லாம் வரும் இல்லையா, அப்ப அந்த சமயத்துல வந்து இலையுதிர் காலம் வரும் இல்லையா, ஆட்டம் சீசன் சொல்லுவோம் நம்ம. அப்ப எல்லாமே வந்து மரத்துல இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே பழுத்து போய் எல்லாமே வந்து வனந்து போன சருகலாக வந்து விழ ஆரம்பிக்கும். அப்ப அது விழுந்த பிறகு மீண்டும் புதுசா வந்து வசந்த காலம் வரும் பொழுது, அதாவது ஜனவரி பிப்ரவரிக்கு மேல வந்து அந்த புதுதான இலைகள் எல்லாமே வந்து ஃபார்ம் ஆகும் இல்லையா. திஸ் இஸ் அ ப்ராசஸ். சோ எப்படி நாம கூட வந்து ஜனிக்கின்றோம், அதுக்கப்புறம் வந்து வளர்கின்றோம், சில காலம் வாழ்கின்றோம், நம்முடைய பிள்ளைகளை நாம வந்து ஈன்றெடுக்கின்றோம், வயோதிகம், அப்புறம் நம்மளுடைய மரணம் இல்லையா. அதே போலதான் மரத்திற்கும் வந்து ஒவ்வொரு காலம், இந்த 4 காலகட்டங்கள்ல வந்து தன்னுடைய
இது எல்லாமே வந்து there is a transformation இல்லையா? சோ இலைகள் எல்லாம் விழுகின்றது, கிளைகள் விழுகின்றது, எல்லாமே விழுகின்றது, மீண்டும் வந்து துளிர்க்கின்றது. ஓகே, மீண்டும் வந்து அது துளிர்க்கின்றது. சோ இது எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒன்று. ஆகஸ்ட் இப்ப எல்லாமே மழைக்காலம் தான். இந்த மழை இங்க வந்து நீங்க இந்த இலையுதிர் காலமா ஜூலை ஆகஸ்ட் எடுத்துக்க வேண்டாம். இலையுதிர் காலம் எப்பொழுது வரும்? இப்ப மழைக்காலம் முடிந்த பிறகுதான் அடுத்த காலம் தான் வந்து இலையுதிர் காலமாக வரும். இந்த மழைக்காலம் எல்லாம் முடிஞ்ச பிறகு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வந்து இலையுதிர் காலம், அந்த 3 திங்கள். சோ அப்ப எல்லாமே வந்து விழ ஆரம்பிக்கும். உலகம் முழுவதிலும் உள்ள ஆறுகளில் நீர் இப்போ கலங்கிதான் இருக்கும். தெளிவடைந்து விடும். எப்பொழுது தெளிவடைந்து விடும்? ஆஃப்டர் 3 months. சில ரசாயன பொருட்களை கலப்பதால் தலைநகரில் உள்ள நீர்த்தேக்க தொட்டியை போன்ற ஒரு சிறு சேமிப்பு, இப்ப எல்லா இடத்துலயுமே வாட்டர் டேங்க் இருக்கு இல்லையா? சப்ளை அந்த பர்டிகுலர் ஏரியாவுக்கு வந்து கார்பரேஷன்ல இருந்து நமக்கு நீர் வருதுன்னா அந்த டேங்க்ல இருந்து சப்ளை பைப் வழியா நம்ம வீட்டுக்கு வந்து சேருது. சோ அங்க அந்த நீருக்கு வந்து பம்ப் பண்றது வந்து ஒரு இடத்துல இருந்து வரும். அந்த மாதிரி ஒரு நீர்த்தேக்க தொட்டியை கிளீன் பண்ணும்போது அதுக்கு வந்து சில ப்ளீச்சிங் பவுடர் போட்டு எல்லாம் நம்ம கிளீன் பண்றோம். ஆனா அந்த ஒரு சிறிய தொட்டிக்கு நம்மளால கொஞ்சமா அமௌண்ட் போட்டு கிளீன் பண்ண முடியும். ஆனா பெரிய பெரிய நதியில எல்லாம் நம்ம வந்து அத்துணுண்டு இதெல்லாம் பண்ணி வச்சு நம்மளால செய்ய முடியுமா? கண்டிப்பா முடியாது. கேஞ்சஸ் பியூர், அதாவது கிளீனிங் ஆஃப் கேஞ்சஸ் வந்து நம்ம நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு செய்தார்கள். ஆனா இட் வாஸ் டன் as a பிக் ப்ராஜெக்ட் மாதிரி தான் பண்ணாங்க. இட் டுக் a lot ஆஃப் டைம் இல்லையா? சோ அந்த மாதிரி தான் செய்ய முடியுமே வழியா, ஆனா எல்லா இந்த நீர் தொட்டியை கிளீன் பண்ற மாதிரி வித்தின் a day நம்மளால கிளீன் பண்ண முடியாது. ஆனால் இத்தகைய மிகச்சிறிய முயற்சியால் ஆறுகளை போன்ற எல்லா நீர்த்தேக்களையும் சுத்தப்படுத்துவது சாத்தியமல்ல. ஆனால் பகவானின் சக்தி வாய்ந்த தூய பக்தர் ஒருவரால் மட்டும் கண்டிப்பா முடியும் இல்லையா? தம்மை காப்பாற்றிக் கொள்வதோடு அல்லாமல் அவரது சகவாசத்தில் உள்ள இன்னும் பலரை கூட அவரால் காப்பாற்ற முடியும். இதுதான் வந்து ஒரு பியூர் டிவோட்டினுடைய லெவல். அதாவது அனுபவ அறிவு, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா? அதே மாதிரி யோகா அபியாசங்கள், அதாவது தன் தியான பயிற்சிகள், அவர் என்ன முயற்சி செய்கிறார்களோ அதன் மூலமாக மற்ற முறைகளால் கலங்கப்பட்ட தனது சொந்த இதயத்தை மட்டுமே ஒருவனால் சுத்தம் செய்ய முடியும் இல்லையா? யோகா அபியாசங்களும் சரி, எக்ஸ்பீரியன்ஸால வந்து ஓரளவுக்கு தான் நம்மளுடைய ஹிருதயத்தை வந்து நம்மளால தூய்மைப்படுத்த முடியும். ஆனால் பக்தியில போகும் பொழுது நம்ம ஹிருதயம் மாத்திரம் கிடையாது, நாம யாருக்கு சொல்கின்றோமோ அவர்களுடைய ஹிருதயத்தையுமே நம்மளால வந்து தூய்மைப்படுத்த முடியும். ஆனால் பகவானிடத்தில் மேற்கொள்ளப்படும் பக்தி தொண்டு மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் தூய பக்தரின் பக்தி தொண்டு பொதுமக்களின் இதயங்களை எல்லாம் தூய்மை செய்யக்கூடியதாகும் இல்லையா? கேட்பதால் நம்ம மனசு வந்து தூய்மை அடைகின்றது, சொல்வதால் சொல்பவருடைய மனதும் வந்து தூய்மை அடைகின்றது. இருவருக்குமே பலன் இது. சோ பகவானின் உண்மையான பிரதிநிதிகளான நாரதர், சுகதே கோஸ்வாமி, பகவான் ஸ்ரீ சைத்தன்யர், 6 கோஸ்வாமிகள் நமக்கு தெரியும் இல்லையா? ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, ரகுநாத பட்டர், ரகுநாத தாச, கோபாலதாசர், இந்த 6 பேருமே ஞாபகம் வச்சுக்கணும். போட்டோ பார்த்து கேட்பாங்க. சோ அதையும் நீங்க வந்து கண்டிப்பா தெரிந்து கொள்ளணும், 6 கோஸ்வாமிகள். மேலும் அண்மையில் ஸ்ரீல பக்தி வினோத தாகுரார், பக்தி வினோத தாகுரார் யாரு? நம்ம சரஸ்வதி தாகுரார், பக்தி சித்தாந்த சரஸ்வதி, நம்ம பிரபுபாதருடைய குரு, அவருக்கு தந்தை அவர். சோ வினோத தாகுரார் ஆகியோர் போன்றவர்களால் அவர்களுடைய சக்தி வாய்ந்த பக்தி தொண்டால் எல்லாரையுமே விடுவிக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதால் ஒருவன் பகவானுடனான தனது நித்திய உறவை உணர்கின்றான். சோ நமக்கும் பகவானுக்கு என்ன சம்பந்தம் என்பதை பற்றி நம்மளால உணர முடியும். யாருனாக்கா நம்ம அதாவது இந்த பாகவதத்தை கேட்பதால். சோ இவ்வுறவுகள் தாசன் 5 விதமான உறவு முறைகள் இல்லையா? சாந்த, சாக்கிய, தாசிய, அப்புறம் வந்து வாசல்யா அண்ட் தென் மாதுரியா. எந்த நிலையில் வேணும்னாலும் நம்ம பகவானோட சம்பந்தம் 5 விதத்துல. தட் இஸ் த டைரக்ட் ரிலேஷன்ஷிப் இல்லையா? சோ அனைவரும் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் மட்டுமில்லை, அவ்வாறு சம்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ளவர்கள், அதாவது இந்த ஆத்மா விடுதலை அடைந்த ஆத்ம நிலையில் இருப்பார்கள். அவர்கள் ஆன்மீக தூண்டுதலின் காரணமாக அவர்கள் இயல்பாகவே பிரச்சார தொழிலில் ஈடுபட்டிருந்தனர். சோ எப்பவுமே பிரீச்சிங். சோ இங்க நீங்க எல்லாரும் கூட இந்த கோர்ஸ், டிசைபிள் கோர்ஸ், ஷெல்டர், அதுக்கு பக்தி சாஸ்திரி, இதெல்லாம் நீங்க வந்து செய்றீங்க. உங்களால முடிஞ்ச அதாவது லெவல் என்ன ப்ரீச் பண்ண முடியுமோ அதை அடுத்தவர்களுக்கு எடுத்துரைக்கணும். பக்தி தொண்டு என்பது அதுதான். ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு அந்த ஞானத்தை வந்து வழங்கக்கூடிய அந்த மனபாவத்தை நாம வந்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காக தான் நம்ம இந்த பக்தியை வந்து நாம வந்து இந்த கோர்ஸ் எல்லாமே நம்ம வந்து அட்டென்ட் பண்றோம் இல்லையா? இந்த கோர்ஸ் படிக்கிறதும் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வது நமக்குள்ளே மட்டும் வச்சுக்க கூடாது, அடுத்தவர்களுக்கும் இதை வந்து வஞ்சனை இல்லாமல் எடுத்துரைக்க வேண்டும். இவ்வாறாக பௌதீக குணங்களில் சிக்கி கிடந்த சில பல இறங்கத்தக்க ஆத்மாக்கள் இறங்கத்தக்காம அவர்கள் விடுவித்தனர். அதாவது பௌதீக குணங்கள்ல இருந்து
ஸோ இப்ப பிரபுபாதர் வந்து அவருடைய ஸ்பீச்ல வந்து கேட்டவங்க எத்தனையோ பேர் வந்து இந்த மெட்டீரியலிஸ்டிக் அந்த அட்ராக்ஷன்ல இருந்து வெளியே வந்து ஆன்மீகத்துல வந்து முன்னேறினவர்கள் நிறைய பேர் உண்டு இல்லையா. அதை தான் வந்து ஐ திங்க் இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு அந்த லைன்ல. ஸோ இட் இஸ் நாட் கரெக்ட்லி ஃப்ரேம்ட் ஆல்சோ. அதனால அதை நம்ம வந்து இங்கிலீஷ்ல ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம். அவர்கள் ஸ்ரீமத் பாகவதத்தை எப்பொழுதும் செவியுற்றதன் மூலமாக வழிபாட்டின் மூலமாகவும் பாகவத கொள்கைகளை பின்பற்றுவதால் மிகவும் சக்தி பெற்றவர்களாயினர். பகவத் கொள்கைகள் என்பது பகவானை பற்றி அந்த ப்ராசஸ்ல போறது. பாகவதம் என்பது ஒரு ஆச்சாரியை வந்து பாகவத கொள்கைகள் என்பது பாகவதர்கள் இல்லையா, அவர்கள் வந்து இதை பாகவதத்தை எடுத்து சொல்பவர்கள், மேலும் வந்து ஒரு தூய பக்தி நிலையை அடைந்தவர்கள். எக்ஸாம்பிள் நம்ம பிரபுபாதர். சோ அவர் சொல்லிட்டு போனதை வந்து பின்பற்றுவதால் மிகவும் சக்தி பெற்றவர்களாக ஆகலாம். சோ கேட்பவர்கள் வந்து இந்த நிலையை அடைய முடியும் என்பதை வந்து இங்கே விளக்கப்பட்டுள்ளது. இத்தகைய செயல்களால் இதயத்தின் குவிந்துள்ள அழுக்குகள், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்கு என்ன, காமம், லோபம், அதுக்கப்புறம் வந்து பேராசை, இது எல்லாமே வந்து கோபம், இது எல்லாத்தையுமே வந்து ஒருத்தர் மேல இருக்கக்கூடிய பொறாமை, இது எல்லாத்தையுமே நம்மளால வந்து விளக்க முடியும். இதெல்லாமே அழுக்குகள் தான். பகவான் எப்பொழுதுமே ஜீவராசிகளின் இதயத்தில் தான் இருக்கின்றார். எப்பவுமே நம்ம அதை ரியலைஸ் பண்ணணும். ஆனால் ஒருவரின் பக்தி தொண்டின் மூலமாக அவர் வெளிப்படுகிறார். சோ நம்ம பக்தி செய்தா அவர் நம்ம ஹிருதயத்துல இருக்கிறது இருந்து வெளியே நம்மளால பார்க்கக்கூடிய அந்த நிலைக்கு நம்மள எடுத்துட்டு போவார். நம்ம பக்தி வந்து முன்னேற்ற பாதையில் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். தூய்மைப்படுத்தி கொண்டே செல்லும் பொழுது, விடுதலை அடையக்கூடிய தன்மையை நாம் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக அவரை நம்மளால காண முடியும். அறிவாலோ யோக முறைகளாலோ இதயத்தை தூய்மைப்படுத்துவதால் அது ஒரு அளவுக்கு தான் பண்ண முடியும். இப்போதைக்கு சரியான இருக்கக்கூடும். அது அந்த சமயத்துக்கு மட்டும் தான் டெம்பரரி இல்லையா. சோ யோக பயிற்சிகள், யோக அபியாசங்கள்லாம் கண்டினியூஸா பண்ணணும். யோக பயிற்சி செய்துட்டே இருந்தா அதை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மீண்டும் நாம வந்து இன்னொரு வாட்டி பிராக்டிஸ் பண்ணி தான் அந்த பழைய நிலைக்கே, அதுக்கும் ஒரு காலகட்டம் எடுத்துக்கும். அதனால வந்து யோக பயிற்சிகள், அதுக்கப்புறம் வந்து இன்டெலிஜென்ஸ் எடுத்து போறது எல்லாமே வந்து இட் இஸ் ஆல் டெம்பரரி தான். சில காலம் மட்டும்தான். நினைவு தப்பிட்டா அறிவு வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வேலை செய்யாது. ஆனால் பக்தியோட நாம செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த நினைவும் வந்து நமக்கு வந்து பர்மனண்டா நிக்கிறதுக்கான மார்க்கத்தை பகவான் கொடுப்பார். அந்த யோக பயிற்சிகளையும் நம்ம நிலை பெற்றிருக்கக்கூடிய நிலையை நம்மளால அடையவும் முடியும். அதற்கு பேசிக்கலி நமக்கு பக்தி தேவை. இப்போதைக்கு சரியான இருக்கக்கூடும். ஆனால் அது சிறிய நீர் தேக்கத்தம், எவ்வாறு ஒரு வாட்டர் டேங்க் சப்ளை வந்து ஒரு நாளைக்கு அந்த பர்டிகுலர் ஏரியாவுக்கு சப்ளை ஆகுறதோ அதே மாதிரிதான். ஆனா ஒரு பெரிய ஆறு வந்து வற்றாத ஆறு வந்து எப்போது, கடல் எல்லாமே பாத்தீங்கன்னா என்றைக்குமே வற்றாது. அது அந்த மாதிரியான நிலைக்கு நாம பக்தியில எடுத்துட்டு போகணும். சிறிய நீர் தேக்கத்தோட அளவுக்கு மட்டும் நம்ம என்னைக்குமே வச்சுக்க கூடாது. வி ஷுட் கோ ஸ்பான்டேனியஸா வந்து நம்ம பக்தி லெவலை வந்து எப்பவுமே விருதி செய்துட்டு போறதுக்கான மார்க்கத்துல நம்ம என்னைக்குமே நிலை கொள்ள வேண்டும். நீர் தெளிவுபடுத்தும் பொழுது இம்முறை இப்போதைக்கு தாக்கு பிடிக்கக்கூடும் இல்லையா. தண்ணி இருக்கிற வரைக்கும் தான் நம்ம அதை வந்து தாக்கு பிடிக்க. டேங்க்ல தண்ணி ஆயிட்டா அதுக்கப்புறம் நமக்கு எதுவுமே இருக்காது. அதே மாதிரிதான் பக்தியினுடைய லெவல் வந்து நம்ம விருதி செய்து கொண்டே போக வேண்டும். நீரிலிருந்து அழுக்குகளும் அடியில் படிந்து விடக்கூடும் இல்லையா. நம்ம வாட்டர் டேங்க் கிளீன் பண்றோமா இல்லையா 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி. ஏன்னா கீழே எல்லாமே தேங்கி இருக்கும் இல்லையா, மண் எல்லாமே வந்து தேங்கி இருக்கும். சோ ஒரு வாட்டி ஃபோர்ஸா அது மேல நம்ம ஏதாவது விட்டோம்னா எல்லாமே மேல கிளம்பி வந்துடும் இல்லையா. அதே மாதிரிதான் தேவையற்ற ஒரு செயலை நாம வந்து இந்த ஹிருதயத்துக்குள்ள நாம திணித்தோம் என்றால் தேவையற்ற அழுக்குகள் எல்லாம் வந்து அபிவிருத்தி தான் ஆகும். ஆனா பக்தியை நம்ம எடுத்துட்டு போகும்போது அது எல்லாம் அந்த நீர் தேக்கத்துல இருந்து எப்படி நம்ம அந்த தொட்டியை கிளீன் பண்றோமோ அந்த மாதிரி வந்து கிளியர் ஆயிடும். சோ ஆற்றப்படும் சிறு கிளர்ச்சியால் அனைத்தும் கலங்கிவிடும். பகவானிடம் ஆற்றப்படும் பக்தி தொண்டு மட்டுமே இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கு ஏற்ற ஒரே முறை என்பதை இதன் கருத்தாகும். ஆயினும் மற்ற முறைகள் வெளித்தோற்றத்தில் நன்மை தருபவையாக காணப்பட்டாலும் மனக்கிளர்ச்சியின் காரணத்தால் மீண்டும் அது கலங்கிவிடக்கூடிய அபாயம் இருக்கின்றது. ஏனென்றால் அது முழுமையாக நம்ம ஹிருதயத்திலிருந்து கிளியர் ஆகிறதே கிடையாது. ஒரு ஓரத்துல ஒட்டின்றே தான் இருக்கும் அந்த அழுக்கு. ஆனால் பக்தி செய்யும் பொழுதுதான் அது பூரணமாக கிளியர் ஆகும். சோ மாயையின் பிடியிலிருந்து விடுபடுவதற்கு சிபாரிசு செய்யப்பட்ட மிகச் சிறந்த முறை எப்பொழுதுமே ஒழுங்காக ஸ்ரீமத் பாகவதத்தை கவனத்துடன் செவியுற வேண்டும். Shravanam is very important and that too with more dedication. So dedicationோட தான் நம்ம அதை கேட்கணும். சோ என்னோ நானும் வந்து பாகவத்தை கேட்கின்றேன், நானும் பாகவதத்தை சொல்றேன்ற அந்த ஆங்கிள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதாகும். இவ்வாறு செய்வதே வந்து தட் இஸ் ஆல்சோ ஒன் டைப் ஆஃப் டூயிங் த பக்தி அப்படிங்கறது வந்து இதுல இருந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் வந்து எவ்வளவு பெருசு. எஸ்,
பிரியா பாலாஜி மாதாஜி நீங்க ஹரே கிருஷ்ணா மேம். மேம் இதோட நிறுத்திக்கலாம் மேம் பாகவதம். ஏன்னா நம்ம அந்த சிக்ஷாத டிஸ் படிக்கணும் இல்லையா, அது டைம் ஆகும். ஓகே ஓகே நோ ப்ராப்ளம். சோ அதனால டெய்லி 7 வரைக்கும் பண்ணிட்டு ஒரு 1 வீக்குக்கு இத கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். பிரேமா மாதாஜி இருக்கீங்களா? அவங்க எழுதிருப்பாங்களோ இல்லையோ? மாதாஜி எழுதியிருக்கேன். இல்ல ஒரே ஒரு செகண்ட். பிரேமா மாதாஜி நான் சொல்றது ஒண்டி கொஞ்சம் பிளாரலா எழுதிக்கோங்க. தமிழ்ல क्वेश्चंस ரெடி பண்ணிடலாம் நீங்க அதுக்கோசரம். அண்ட் அது அப்படியே போட்டோ எடுத்து கிருஷ்ணா காமிச்சா கிருஷ்ணா இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிடுவாரு. நான் கேக்குற கேள்வி அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்கிட்ட நான் வந்து அந்த ஸ்லைட்ஸ் வந்து நான் போட்டோ எடுத்துட்டு இருக்கேன். வெரி நைஸ் மாதாஜி. அது நீங்க ஒரு பிபிடி மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா மெயில் அனுப்பிச்சிடுங்க கிருஷ்ணாக்கும் எனக்கும் அண்ட் தனேஸ்வரி மாதாஜிக்கும். இப்போ குயிக்கா நான் குயிக்கா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். அப்படியே क्वेश्चंस கேக்குறேன். क्वेश्चंस ஒண்டி பிரேமா மாதாஜி நோட் பண்ணிடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா குரு கான்செப்ட் எடுக்கலாம். சோ குருன்றவர் 2 டைப்ன்றது ஒண்டிதான் இங்க ஹைலைட் ஆச்சு. டோட்டலா 4, பட் இங்க வந்து 2 டைப்பா பிராடா நம்மளுக்கு சொன்னாங்க. ஒண்ணு வந்து சிக்ஷா குரு, மாதாஜி ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இன்னொருத்தங்க வந்து தீக்ஷா குரு. கரெக்டா? சோ நம்மளுக்கு எத்தனை சிக்ஷா குரு இருக்கலாம்? மாதாஜி क्वेश्चन நோட் பண்ணிக்கோங்க. எத்தனை சிக்ஷா குரு இருக்கலாம், எத்தனை தீக்ஷா குரு இருக்கலாம், அதை நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் கேள்வி ஆகும். ரெண்டாவது வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம பிரபுபாதா எத்தனாவது குரு? புரியுதுங்களா? அந்த பரம்பரையில இருக்கும். அவர் வந்து எத்தனாவது குரு? ஆன்சர் தெரிஞ்சவங்க சொல்லுங்க ப்ளீஸ். அப்படியே மத்தவங்க தெரிஞ்சுப்பாங்க. 32வது குருவா மாதாஜி? பர்ஃபெக்ட் ஆன்சர். 32nd குரு அவரு. சரிங்களா? சோ அது ஒண்ணு. மூணாவது கேள்வி வந்து லாஸ்ட் 5 குருஸ், கீழ இருந்து மேல போற 5 குருக்கள் யாரு? ஓகே, ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சா ஷுவரா தெரிஞ்சா சொல்லுங்க, ஏன்னா மத்தவங்க கன்ஃபியூஸ் ஆக கூடாது. நம்ம பிரபுபாதா அவரோட குரு யாரு? பக்தி சித்தாந்த சித்தாந்தா. எஸ், வெரி நைஸ். பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாகூர் சொன்னாங்க. லார்ட் சைதன்யா, மாதாஜி மாதாஜி கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. மேம் கேன் யூ மேக் மீ a co-host? சொன்னாங்க லாஸ்ட். மாதாஜி நோ ஜெஸ். மாதாஜி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். இங்க நிறைய பேர் கத்துக்கிட்டு இருக்காங்க. சோ யாருமே வந்து தெரியலன்றதை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. நான் சொல்லிட்டு அப்புறமா உங்களுக்கு 10 minutes கொடுக்குறேன். அப்ப நான் சொல்லாதது எல்லாம், அதனாலதான் தனேஸ்வரி மாதாஜியே கேட்டாங்க நேற்று. குவைட்டா இருக்காங்க இல்லையா? எதுக்குன்னா ஃப்ளோ வந்து மத்தவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் கத்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்த பாயிண்ட்ஸ். சோ நீங்க அந்த கொஸ்டின் கொண்டே ஆன்சர் சொல்லுங்க, அதை விட்டு டிவியேட் ஆகாதீங்க. புரியுதுங்களா? ஏன்னா இது வந்து லேர்னிங் செஷன், கொஸ்டின் செஷன் இல்ல. அதனால ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட் மாதாஜி. சோ இப்ப வந்து லாஸ்ட் 5 பிரபுபாதாவோட குரு யாரு? அது ஒண்டி ஆன்சர் பண்ணுங்க எல்லாரும். பக்தி சித்தாந்த சரஸ்வதி. பர்ஃபெக்ட். பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாகூர். பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாகூரோட குரு யாரு? கௌர கிஷோர். கௌரி கிஷோரி. தாஸ் பாபாஜி. கௌரி கிஷோரி கம்ப்ளீட் பண்ணுங்க. தாஸ் பாபாஜி. தாஸ் பாபாஜி. கௌரி கிஷோரி தாஸ் பாபாஜி, இதுதான் ஃபுல் நேம். ஓகே, பிரேமா மாதாஜி நீங்க எழுதிட்டு இருக்கீங்கன்னு நம்புறேன். ஸ்லோ பண்ணா சொல்லுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து மூணாவது கௌரி கிஷோரதாஸ் பாபாஜியோட குரு யாரு? வெரி நைஸ். பக்தி வினோத டாகூர். பக்தி வினோத டாகூரோட குரு யாரு? பியூட்டிஃபுல். சோ இத வந்து 5 நான் கேட்டேன். இது ஒரு கேள்வியா? லாஸ்ட் 5 குரு யாரு அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் கேள்வி, பக்தி சித்தாந்த சரஸ்வதிக்கும் பக்தி டாகூரா, பக்தி டாகூர் வினோத், சாரி மேம், பக்தி வினோத டாகூர் அவரோட ரிலேஷன்ஷிப் என்ன? ஃபாதர் சன். வெரி நைஸ். ஃபாதர் சன். இப்ப வந்து பக்தி வினோத டாகூராவோட குரு யாரு சொன்னீங்க? ஜெகநாதர். அவங்க 2 பேரும், அந்த 2 பேரும் என்ன சம்பந்தம்? நானே சொல்றேன், குரு சிஷ்யா. அந்த என்ன குரு? சிக்ஷா குரு. பர்ஃபெக்ட், சிக்ஷா குரு. அதே மாதிரி ஆமா கரெக்ட். சோ சிக்ஷா குரு. ஓகே, சோ இது இப்போ நம்ம நெக்ஸ்ட் क्वेश्चन,
குருவை வந்து எப்படி வழிபடலாம், அதாவது எப்படி சேவை செய்யலாம் குருக்கு, டேஷ் அண்ட் டேஷ். ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலன்னா விட்டுருங்க. வாப்பு வாணி. எக்ஸலென்ட். வாப்பு வாணி. பிரேமா மாதாஜி நோட் பண்ணிக்கோங்க. பிரேமா பேர் சொல்லுங்க. வாப்பு வாணி. வாப்பு வாணி. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் மாதாஜி, வாப்பு வாணி நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இருங்க மாதாஜி 1 செகண்ட். வாப்புன்னா என்ன? பிசிக்கலா சேவை பண்றது. எஸ், பர்ஃபெக்ட். அதையும் நோட் பண்ணுங்க. வாட் இஸ் வாப்பு? அண்ட் வாணின்னா என்ன? அவருடைய எழுத்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். சரியா? நோட் பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம். நம்ம என்ன பண்றோம்? வாணி. நம்ம வாணி தான் பண்றோம். ஏன்னா வாப்புவும் பண்ணாத இடம் நம்மளுக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்காது, அதனால வந்து வாணி சேவை செய்கிறோம். ஓகே, அதுதான் நான் கேட்டேன். சோ இப்ப வந்து இது குரு பத்தி இது வரைக்கும் புரிஞ்சுச்சா எல்லாருக்கும், இல்ல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? நான் ஒரு பாஸ்டா கொடுக்குறேன். புரியுது மாதாஜி. கிளியரா புரிஞ்சுச்சா? ஃபாஸ்டா போவோம், அதனால நிதானமா நான் மறுபடியும் கிளாஸ் எடுப்போம். பட் இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரே ஒரு லைன். தத்துவானா அதுக்கு அர்த்தம் என்ன? உண்மை. பர்ஃபெக்ட். உண்மை, ட்ரூத். சோ குரு தத்துவா அண்ணா என்ன? நான் சொல்லிட்டேன். சொல்லுங்க மாதாஜி. A person who is a liberated acharya. ரொம்ப ஹை மாதாஜி, ஏன் லெவலுக்கு பேசுங்க. பட் கரெக்ட் ஆன்சர். Actually, குரு தத்துவா அப்படின்னாக்கா the message carries only one message. குரு நானா ரூபத்துல இருப்பாங்க. See, there are 32 gurus நம்ம இந்த பரம்பரையிலே. ஆனா அவர்கள் எடுத்துட்டு வந்த மெசேஜ் ஒண்ணுதான் இல்லையா? So that is called as Guru Tat. That is the அதுதான் வந்து மாதாஜி வந்து சொன்னது. குருனா இதுதான் குரு தத்துவா அப்படின்னாலே இதுதான் வந்து நான் சொன்னேன் இல்லையா? A person who is a liberated acharya, only one message. A guru cannot commit any mistake, but there are less persons who are less qualified or not liberated but still act as guru and acharya by strictly following the disciplinic succession அப்படின்ட்டு வந்துச்சு. ஒரே லைன்ல சொல்லணும்னா மாதாஜி, குரு தத்துவானா ட்ரூத். அது என்ன ட்ரூத்னா ஒரே ஒரு ட்ரூத். மாதாஜி சொன்ன ஆன்சர் ஒரே ஒரு உண்மை. எல்லாருமே ஒரே ஒரு உண்மை. அது என்ன உண்மைனா கிருஷ்ணா இஸ் தி அப்சல்யூட். அது ஒண்டிதான் எல்லாருமே சொல்லி கொடுப்பாங்க. சரிங்களா? அது இப்ப வந்து நம்ம பரம்பரையில 22வது குரு யாரு? 22nd குரு மகாபிரபு மகாராஜ். மகாபிரபு மகாராஜ் யார் மாதாஜி? உங்க ரிலேட்டிவா? மாதாஜி பகவான் சைத்தன்யா. மகாபிரபு மகாராஜ். உங்க ஆன்சர் கரெக்ட் தான். நான் ஸ்பெசிபிக்கா கேக்குறேன், அதனால நீங்க ஜெனரிக் பாதி பேர் தான் சொன்னீங்க. அதனால மாதாஜி நான் அங்க எழுதுன கவனிக்கலைங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். சைத்தன்யா மகாபிரபு. சரிங்களா? நம்ம பரம்பரையில் 5வது குரு யாரு? மத்வாச்சாரியார் மாதாஜி. மாதவாச்சாரியா. பர்ஃபெக்ட். நம்ம பரம்பரையில் முதல் குரு யாரு? கிருஷ்ணர். கலக்கிட்டீங்க, தூங்கிட்டீங்களான்னு நினைச்சேன். இல்ல இல்ல, நம்ம ஆளுங்க எல்லாம் அங்க ரொம்ப விஜயகுமாரி மாதாஜி ஃப்ளோ அப்படியே போயிடுச்சு இல்லைங்களா மாதாஜி? மாதாஜி அறிமுகத்துல இருக்கு மாதாஜி, இன்ட்ரோடக்ஷன்ல இருக்கு பகவத்கீதா புக்ல இருக்கு. பட் அங்க பேசும்போது நம்ம பேசும்போது புக் வச்சிட்டு இருந்தீங்களா நீங்க எல்லாருமே? இல்ல இல்ல மாதாஜி இப்ப வச்சிருக்கலாம். பட் அப்ப வந்து கண்டிப்பா இல்ல இல்ல ஒண்ணு இல்ல. என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னு தெரியலையே. க்ளூலெஸ்ஸா இருந்தோம். ஆமா கரெக்ட் மாதாஜி. அவங்க புக் எல்லாம் வச்சு காப்பி பண்ணவே முடியாது. எங்க காப்பி பண்ணுவாங்க? காப்பி பண்றதுக்கும் ஒரு டேலண்ட் வேணும் மாதாஜி. அதெல்லாம் சொல்லுங்க. we are not talented. அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் வந்து ஓபன் புக்ல சமப்பலாம். ஓபன் புக் எல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். பாத்து எழுதுறது ரொம்ப கஷ்டம். பார்க்காம எழுதிடலாம் இல்லையா? நமக்கு தெரிஞ்சது எழுது ரொம்ப சுலபம். ஆனா நம்ம எழுதுறதே கண்டுபிடிக்க முடியல, புக்ல எங்க கண்டுபிடிக்கிறது? எக்ஸாக்ட்லி, கரெக்டா சொல்லிட்டீங்க மாதாஜி. சோ நெக்ஸ்ட் வந்து ஓகே, இதுதான் broad-ஆ கவர் ஆன டாபிக் அபௌட் குரு. ஓகே, இது வரைக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா இல்ல கிளியரா? நீங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த 5 குருக்கள் சொன்னீங்க இல்லீங்களா? 4வது குரு யாருங்க மாதாஜி? மேல இருந்தா கீழ இருந்தா மாதாஜி? மேல இருந்து 4வது குரு வந்து நம்ம மாதாஜி பக்தி சரஸ்வதி குரு கௌர கிஷோரி தாஸ் பாபாஜி வினோத தாகூர். பக்தி வினோத தாகூர் கீழேந்து பிறந்தது.
நம்மளுடைய ஆமா, correct. பிரபுபாதா. பக்தி சித்தாந்த சரஸ்வதி. ஒருத்தர் சொல்லுங்க மாதாஜி, ஒருத்தர் உஷா யாராவது மாதாஜி சொல்லுங்க. நீங்க சொல்லுங்களேன். நான் ஓகே கீழேந்து சொல்லிட்டேன் நானு. கீழே இருந்து சொல்லுங்க. ஆமா, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கீழேந்து போலாம். பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா, அவருக்கு மேல வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி, அவருக்கு மேல வந்து கௌர கிஷோரி தாஸ் பாபாஜி, அவருக்கு மேல பக்தி வினோத தாக்கூர், அவருக்கு மேல ஜெகநாத் தாஸ் பாபாஜி. ஜெகநாத் தாஸ் பாபாஜி. ஜெகநாத்